कृष्णा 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 हरे राम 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 हरे कृष्णा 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 हरे राम राम हरे कृष्णा कृष्णा हरे राम हरे कृष्णा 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 हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा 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 हरे कृष्णा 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 हरे कृष्णा कृष्णा राम हरे कृष्णा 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 हरे राम அத்தாச்சி என்னாச்சு? மியூட் ஆயிட்டீங்க. அன்புக்கரசி மாதாஜி கண்டினியூ பண்றீங்களா? மாதாஜி என் சின்ன பையன் வந்து டிஸ்டர்ப் பண்ணா மாதாஜி, அதான் சரி இப்ப சரி நான் இன்னொரு ரூமுக்கு வந்துட்டேன் மாதாஜி. ஓகே ஹரே ஓகே. கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராம ராம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராம ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராம ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ராம ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா ஹரே ராம हरे कृष्णा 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 हरे राम राम हरे कृष्णा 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 राम हरे कृष्णा कृष्णा राम हरे कृष्णा कृष्णा राम हरे कृष्णा कृष्णा राम हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा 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 हरे कृष्णा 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 हरे कृष्णा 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 हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा कृष्णा हरे कृष्णा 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 कृष्णा कृष्णा
Hare Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Krishna Hare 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 Rama Rama Hare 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 Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. Thanks Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. என்னது யாருமே வந்து சேர்ல ஜாயின் ஆகல? நியூ டிவோட்டிஸ் எல்லாம் வந்து ஷார்ப்பா வந்து ஜாயின் பண்ணணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. உமா மகேஸ்வரி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. அன்பு கரசி ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாரும் பிள்ளையார் சதுர்த்தி வேலை இன்னும் முடியலையா எல்லாருக்கும்? ஓகே, நம்ம கிளாஸ் ஆரம்பிச்சிருவோம். வந்து ஜாயின் பண்ணட்டும். Okay Mataji. ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்ரீ வித்யா மாதாஜி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. நீங்க ஒரு மிடில்ல வந்து அந்த அட்டெண்டன்ஸ் லிங்க் போடுங்க. போடுறேன். எதுக்கும் ஸ்கிரீன்ஷாட்டும் எடுத்து எனக்கு போஸ்ட் பண்ணிடுங்க மாதாஜி. சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ். இந்த 3 மணி செஷனுக்கு வந்திருக்கிற உங்க எல்லாரையும் நான் வந்து அன்போட வரவேற்கிறேன். நம்ம இஸ்கான் மேங்களூர் சார்பா நாம இன்னைக்கு பார்க்க போறது வந்து அக்ஷர பிரம்ம யோகம். அதாவது அக்ஷரம் அப்படின்னாலே அழிவற்றது. எது அப்படின்னா பிரம்மம். பிரம்மங்கிறது நம்மளோட ஆன்மாதான். அழிவற்ற அந்த ஆன்மாவோட பகவான்கிட்ட சென்று அடையிறது. அதுதான் அது பகவானோட இணையிறது. அதை பத்தி தான் நம்ம வந்து இன்னைக்கு நம்ம படிக்க போறோம். கிருஷ்ணரை அடைதல் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. நம்ம ஒவ்வொரு உயிர் வாழியுமே எப்படின்னா நம்ம வந்து பிறக்கிறோம், இறக்குறோம். அது மாதிரி நம்மளோட நிலைகள் வந்து இருக்குதுன்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த உயிர் வாழிகள் வந்து ஒவ்வொரு நேத்தி நம்ம பார்த்தோம். நீங்க யார் யார் இதுல இருந்தீங்களோ அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. நேத்தி ஒரு வீடியோ பார்த்தோம். அந்த வீடியோவில் வந்து கரு எப்படி வயிற்றுக்குள்ள உருவாகுது, அது எப்படி வந்து பிறவி எடுக்குது. அந்த ஒரு ஆக்சிடென்ட்ல ஒருத்தவங்க இறந்து போறாங்க. அது வந்து ஒரு கருவா வந்து ஒருத்தவங்களோட வயிற்றுக்குள்ள வந்து கருவா வளர்ந்து அது எப்படி வளருது, ஒரு நாள்ல எப்படி வளருது, 2 நாள் 3 நாள், அப்புறம் 1 மாசம் 2 மாசம்னு மாச கணக்கெல்லாம் வச்சு அது முழுமையா 10 மாசம் கழிச்சு அது மறுபடியும் எப்படி வெளியில வருது, அது வர்றதுக்குள்ள அதோட செயல்கள்லாம் உள்ளுக்குள்ள அது என்னென்ன செயல்படுது,
அது என்ன பண்ணுதுன்னா நம்ம வந்து பகவான்கிட்ட வந்து வேண்டுது. என்ன வேண்டுது? ப்ரே பண்ணுது. எனக்கு இந்த உலகத்துல பிறக்க வேண்டாம் அப்படின்னு வேண்டிக்குது. ஏன் அப்படின்னா அதுக்கு வந்து ஞானம் இருக்குது. அந்த நேரத்துல பிறக்கிறதுக்கு முன்னாடி இந்த குழந்தைக்கு என்ன இருக்குன்னா, சிசுவுல இருக்க குழந்தைக்கு வந்து ஞானம் இருக்குது. இந்த பகவானு தான் நம்ம வந்து இருக்க வேண்டிய இடம். நம்ம வந்து இந்த பூலோகத்துக்கு போக வேண்டாம் அப்படின்னு நல்லா அது வந்து என்ன பண்ணுது? பகவான்கிட்ட ப்ரே பண்ணுது. எனக்கு இந்த பிறவி வேண்டாம் அப்படின்னு எல்லாம் உள்ளுக்குள்ள வந்து இந்த ரத்தம், மலம், அப்புறம் வந்து அந்த சிறுநீர் இதுல எல்லாம் வந்து அது என்ன பண்ணுது? துன்பப்படுது அது சுத்தி. மேலும் வந்து அந்த இருக்க புழு பூச்சி எல்லாம் வந்து என்ன செய்யுது? அது வந்து கடிக்கும் போது அதுக்கு வந்து கஷ்டம், பெயின் வருது. அதுல எல்லாம் வந்து அதுக்கு பிடிக்கல. பிடிக்காம என்ன செய்யுது? பகவான்கிட்ட வந்து சென்றடையணும் அப்படிங்கறத வந்து வேண்டுது. அப்புறம் வந்து இந்த உலகத்துல வந்து பிறந்த அடுத்த நிமிஷம் என்ன செய்யுதுன்னா, இந்த முக்குணங்கள் வந்து அது வந்து கட்டுக்குள்ள கொண்டு வந்துருது. அப்ப அது வந்து என்ன செய்யுது? வயித்துக்குள்ள கருவறையில இருக்கும்போது, அந்த இருண்ட கருவறையில இருக்கும்போது, அது என்னென்ன ஞாபகம் இருந்தோ, அது எல்லாமே வந்து அதுக்கு மறந்து போயிடுது. மறந்து போய் இந்த உலகத்தோட நிலையில வந்து அது என்ன செய்யுதுன்னா, ஆட்பட்டுடுது. ஆட்பட்டு கஷ்டங்கள் எல்லாம் அது அனுபவிக்குது. அது வந்து எப்படி அப்படிங்கிறத நேத்து நம்ம அந்த வீடியோ மூலமா நம்ம பார்த்தோம். இப்போ ஒவ்வொரு உயிருமே பொறந்த இறந்த உடனே அது வந்து எப்படி மேல சென்றடையுது அப்படிங்கிறதையும் நான் லைட்டா சொல்றேன் உங்களுக்கு. நம்ம வந்து அதெல்லாம் வந்து நம்ம பாகவதம், அந்த கருட புராணம் இதெல்லாம் நம்ம படிச்சோம்னா நமக்கு தெரியும். நரகங்கள்னா எக்கச்சக்கமான நரகங்கள் இருக்குது. அந்த நரகங்கள்லாம் படிச்சோம்னா நம்ம வந்து பாவம் செய்யறதுக்கே பயப்படுவோம். அந்த மாதிரி நரகத்தோட நிலைகள்லாம் கருட புராணத்துல கொடுத்திருக்கிறாங்க. ஒரு உடலை விட்டு ஒரு உயிர் பிரிஞ்சுதுன்னா அது என்ன செய்யும் அப்படின்னா, அது இந்த உடல் ஸ்தூல உடல் மட்டும்தான் அது விட்டுட்டு போகுது. ஆனா அதோட சூட்சும உடல் வந்து அது கூடயே போகுது. சூட்சும உடல்ங்கிறது நம்ம என்னன்னா பார்த்தோம்னா, அந்த அந்த மனம், புத்தி, அகங்காரம் அந்த 3ம் அது என்ன செய்யுதுன்னா, நம்மளோட செஞ்ச பாவம் மற்றும் புண்ணியம். நம்ம என்ன பாவம் செஞ்சிருக்கோமோ, மற்றும் என்ன புண்ணியம் பண்ணியிருக்கோமோ, அது எல்லாம் வந்து என்ன பண்ணுது? டேக் பண்ணி அது எடுத்துக்கிட்டு, அது சூட்சும உடலோட அந்த சோல் என்ன செய்யுது? மேல போகுது. மேல போயிட்டு அது வந்து மேல போயிட்டு திரும்பி மறுபடியும் கீழே வரும். டிராவல் பண்ணிக்கிட்டே இருக்கும் போல இருக்கு. அது என்ன பண்ணும்னா கீழே வந்து இங்க கீழே நம்ம 16 நாள் வரையிலும் காரியம் எல்லாம் பண்றாங்க இல்லையா? அந்த காரியம் எல்லாம் பண்ணும்போது அது வந்து பார்க்குமா. நம்ம இறந்து போனோம்னா நம்மளோட உறவினர்கள்லாம் வந்து நம்மளை பத்தி எப்படி நினைக்கிறாங்க? நம்ம நினைச்சு துக்கப்படுறாங்களா? இல்ல சந்தோஷம் அடைகிறாங்களா? அப்படி எந்த அளவுக்கு நமக்கு அந்த இடத்துல மரியாதை இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து அந்த வந்து சோல் வந்து கவனிக்குமா. அந்த மாதிரி ஒரு கவனிக்கும் போது அதுக்கு வந்து நம்ம நல்ல விதமா அதுக்கு வந்து நம்ம வந்து திருப்திப்படுத்துற மாதிரி எள்ளு தண்ணி எல்லாம் இறப்பாங்க. அது மாதிரி செய்யும்போது அது என்ன பண்ணும்? மேல போகும். மேல போகும்போது அதுக்கு பசி எடுக்கும், தாகம் எடுக்கும். அதுக்கெல்லாம் தான் வந்து நம்ம வந்து இங்க என்ன செய்வோம்? அதுக்கு வந்து நம்ம இங்க கீழே வந்து அதுக்கான காரியங்கள் எல்லாம் நம்ம ஆற்றுறோம். எள்ளு தண்ணி இறைக்கிறோங்கிறல்ல, அதெல்லாம் பிண்டம் வைக்கிறது. அதெல்லாம் வந்து அந்த சோல் வந்து பசி தாகம் இல்லாம போறதுக்காக செய்யக்கூடிய செயல்களா இங்க சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் மேல அது போகும்போது அங்க ஒரு வையா ரிவர்னு ஏதோ ஒரு ரிவர் சொல்றாங்க. அந்த ரிவர்ல வந்து தாண்டறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமா. ஏன்னா ரொம்ப அசுத்தமா இருக்குமா அந்த ரிவர். அந்த ரிவர்ல வந்து இறங்கி போகவே முடியாது. அந்த மாதிரி ரிவர் அது கடந்து போகணும்னா இங்க வந்து என்ன செய்வாங்கன்னா, அந்த சோலுக்காக இங்க வந்து கோதானம் பண்ணுவாங்க போல. அந்த கோதானம் கொடுக்கறது போது அந்த பசு அங்க வந்து நிக்குமாம். அந்த பசு என்ன செய்யும்னா, அதோட வாளோட நுனியில இருக்க அந்த முடிய புடிச்சுக்கிட்டு அந்த சோல் என்ன செய்யும்? அந்த ரிவரை கடந்து அந்தாண்ட போகுமா. இல்லைன்னா அதை கடக்கவே முடியாது. அத மாதிரி ஒரு நிலையில அந்த சோல் என்ன செய்யுது? அந்த அந்த அசுத்தமான அந்த ரிவரை கடந்து மேற்கொண்டு போகும். அது எங்க போகுதுன்னா, அந்த நரகத்துக்கு. அது செஞ்ச பாவ புண்ணியங்களுக்கு தகுந்த மாதிரி அது போகுது. அந்த நரகத்துக்கு போனா அங்க வந்து அது என்னென்ன பாவம் பண்ணியிருக்கோ அது எல்லாத்தையும் அங்க வந்து அதை அனுபவிக்கணும். அதுக்கான தண்டனையை வந்து அது அங்க கொடுப்பாங்க. அந்த ஒரு உலகத்துக்கு தகுந்த மாதிரி ஒரு உடலும் கிடைக்கும். அதை வந்து அங்க வந்து அதை அனுபவிக்கணும். அது புண்ணியம் பண்ணியிருந்தனா அதே சொர்க்கலோகத்துக்கு போகும். அங்க அதுக்கு தகுந்த மாதிரி ஒரு உடல் கிடைக்கும். அதை வந்து அங்க வந்து அந்த சுகங்கள் எல்லாம் அந்த உடலோட அது வந்து என்ன செய்யும்? அந்த சோல் வந்து அனுபவிக்கும். இதெல்லாம் செஞ்சு முடிச்சிட்டு மறுபடியும் என்ன செய்யும்? கீழே வந்து மேகங்கள்ல வந்து காத்துக்கிட்டு இருக்குமா அந்த சோல். அது அது எல்லா சோலும் எத்தனை சோலும் அந்த அவங்க அனுபவிச்சு முடிச்ச அத்தனை சோல்களும் என்ன செய்யணும்னா மேகத்துல தான் வந்து தங்கியிருக்கும்.
அப்ப தங்கி இருக்கும்போது அது வந்து தனக்கு எப்பாரு ஒரு உடல் கிடைக்கும் அப்படின்னு வந்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்குமா. ஏன்னா அதுக்கு வந்து பசி எடுக்கும், தூக்கம் வரும், அந்த இது தண்ணி தாகம் எடுக்கும், அதெல்லாம் செய்யணும். இல்ல அது அது வந்து ஆக்டிவானது. சோல்ங்கிறது வந்து சும்மா இருக்காது, ஆக்டிவா இருக்குங்கிறாங்க. அப்படிங்கும்போது அது ஒர்க் பண்ணணும்னா அதுக்கு ஒரு பாடி வேணும் இல்லையா? அந்த பாடி இருந்தாதான் அது வந்து ஏதோ ஒண்ணு செய்யணும்னாலும் செய்ய முடியும். அதனால அதுக்காக வந்து காத்துக்கிட்டு இருக்குமா. அப்போ வந்து மழை பெய்யும் போது அந்த மழையோட சேர்ந்து இந்த சோல் என்ன செய்யுது, பூமிக்கு வந்து அங்க வந்து ஒரு விதையா தானியமா மாறுது. தானியத்துக்குள்ள போகுது. அந்த தானியத்தை சாப்பிடுற ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ என்ன செய்யறாங்க, அவங்களோட உடல்ல போய் அது விந்து கருமுட்டையா மாறி அவங்க ஒண்ணுக்கார சேர்ற அந்த காலகட்டத்துல ஒரு பெண் வயிற்றுல அது வந்து கருவா மாறுது அப்படின்னு சொல்லப்படுது. இது எல்லாம் யாரு எப்படின்னா பாவ புண்ணியம் செய்யற சோல்க்கு தான் இது எல்லாமே. இப்ப சொன்னது எல்லாமே பாவ புண்ணியங்கள் செய்யக்கூடிய ஆத்மாக்கள் அடையக்கூடிய நிலை. ஆனா நம்ம பாவமோ புண்ணியமோ அது எல்லாத்தையும் நம்ம என்ன செய்வோம், பகவானுக்கு அர்ப்பணிச்சுட்டு சர்வம் கிருஷ்ண அர்ப்பணம் அப்படின்னு அர்ப்பணிச்சு அர்ப்பணிச்சு நம்ம எந்த ஒரு ஆத்மா செயல்படுதோ அந்த ஆத்மா எங்க போகும் அப்படின்னா நேரா கிருஷ்ண உலகத்துக்கு தான் போகும். அந்த மாதிரி கிருஷ்ண உலகத்தை சென்றடையிறது, அதாவது வைகுண்ட லோகம் கிருஷ்ண லோகம். அது எப்படி போகும் அப்படின்னா பிரஜா நதியை கடந்து போகும். அது மாதிரி போகும்போது அது என்ன செய்யும்னா திரும்பி இந்த பூமிக்கு வராது. ஏன்னா அது வந்து பாவ புண்ணிய கணக்கை வந்து பேலன்ஸ் பண்ணிடுது, தீர்த்துக்குது, ஜீரோ பேலன்ஸ்ல வந்து போகுது. அந்த மாதிரி சோல் தான் வந்து முக்தி அடைஞ்ச ஆத்மாக்கள். பகவான் கிருஷ்ணரோட உலகத்தை சென்றடைஞ்சு அதுக்கு பிறகு அவருக்கு தொண்டு செஞ்சு அது வந்து என்னோட நிலையில இருக்கும், முக்தி பெற்ற ஆத்மாவா அந்த நிலையில இருக்கும். இங்க வந்து கஷ்டப்படுற அந்த வேலையே அதுக்கு இருக்காது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த அப்படிப்பட்ட கிருஷ்ணரை அடையக்கூடிய உலகம், நம்ம அந்த உலகத்தை அடையணும்னா நம்ம என்னென்ன செய்யணும், எப்படி இருக்கணும், பகவானை எப்படி சரண்டர் பண்ணணும் அப்படிங்கிறத பத்தி தான் நம்ம இந்த சாப்டர்ல படிக்க போறோம். அதை படிக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து பகவானை பிரார்த்தனை பண்ணிக்கலாம். ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்த இஸ்கான் மங்களூருக்கு நம்ம வந்து நம்மளோட பிரார்த்தனைகளை நம்ம தெரிவிச்சுக்குவோம். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுருன்மீலிதம் येन तस्मै श्रीगुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते. तप्तकाञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो विष्णुपदाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने. नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे भाषात्यादेशतारिणे. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंदा. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्ण. ஹரே கிருஷ்ணா டிவோட்டீஸ். நம்ம வந்து நேற்று வந்து அத்தியாயம் 7 அது வந்து ஞான விஞ்ஞான யோகம் அதை பத்தி பார்த்தோம். அதோட ஷார்ட் சம்மரி பார்த்துட்டு நம்ம சாப்டருக்கு போகலாம். நேற்று என்ன பார்த்தோம், கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, அவரோட
அறிவு, அவரோட இன்டெலிஜென்ஸ் எல்லாம் எப்படி இருக்கு அப்படிங்கறத பத்தி 7.1 இருந்து 7.3 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல நம்ம பார்த்தோம். பகவான் கிருஷ்ணர் ஆற்றல் பற்றிய அறிவு, அவருடைய ஆற்றல்கள்லாம் எதுலெல்லாம் இருக்கு, அவரை நம்ம இந்த உலகத்துல எந்தெந்த வடிவங்கள்ல எந்தெந்த ரூபங்கள்ல ஒளியாவும் சுவையாவும் நம்ம நறுமணமாவும் அவரை எப்படியெல்லாம் நம்ம உணர்றோம், நீர்ல அந்த ஒளியில சூரியனோட ஒளியில மண்ணுல இருந்து வரக்கூடிய அந்த நறுமணத்துல அப்படியெல்லாம் நம்ம பார்த்தோம். எல்லா உயிர்களுக்கும் அவர் தான் என்னவா இருக்கிறாரு, ஆதியும் அந்தமா இருக்கிறாரு. உயிர் கொடுக்கும், அதாவது விதை கொடுக்கும் தந்தையாவும் பகவான் தான் இருக்கிறாரு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். அவருடைய ஆற்றல்கள் 7.4 இருந்து 7.12 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருந்தது. அடுத்தது பகவான் கிருஷ்ணர்கிட்ட சரணடைதல் பத்தி. பகவான் கிருஷ்ணர்கிட்ட நம்ம ஏன் சரணடையணும், அவரை சரணடைகிறதுனால நம்ம என்ன நன்மை அடைவோம் அப்படிங்கிறத பத்தியும் 7.30 இருந்து 19 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல பார்த்தோம். அதுதான் மாம் ஏவையே பிரபத்யந்தே அப்படின்னு அந்த ஸ்லோகங்கள்ல முக்கியமா கொடுக்கப்பட்டிருந்தது. அடுத்ததா தேவ மற்றும் தேவி வழிபாடு. மற்ற தேவர்களை வணங்குறதுனால நமக்கு என்ன பலன் கிடைக்கும், நம்ம அந்த தேவ உலகத்துக்கு போயிட்டு மறுபடியும் திரும்பி இந்த உலகத்துக்கே நம்ம ரிட்டர்ன் வருவோம். அதே பகவானை வணங்குறதுனால அந்த பகவானுடைய உலகமான அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு நம்மளால போக முடியும். அது மரத்துக்கு ஒரு கிளைக்கு வேருக்கு தண்ணி ஊத்துற மாதிரிதான் நம்ம பகவானை வணங்குறது. அந்த மரத்துல உள்ள இலை கிளைகள்லாம் பயனடைகிற மாதிரி நாம பகவானை வணங்கும் போது அந்த பகவானுடைய உருவத்துல இருக்கக்கூடிய அந்த தேவர்களும் பயனடைவாங்க, மற்ற எல்லா விதமான உயிர்வாழிகளும் பயனடையும் அப்படிங்கறத சொல்லப்பட்டதுதான் தேவ மற்றும் தேவ வழிபாட்டுல பார்த்தோம். அதுவும் கூட எந்த ஒரு வழிபாடும் செய்யாத மக்களை பகவான் நீ தேவனையாவது வணங்கு அப்படிங்கிற அதுக்காக வழிய பகவானே வழி ஏற்படுத்தி கொடுக்குறாரு அப்படிங்கிறதையும் நம்ம பார்த்தோம். 7.20 இருந்து 25 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல நம்ம அதை பற்றி படிச்சோம். இப்போ இது நேத்தி உள்ள ஸ்லோகம்தான். 7.29லயும் 7.30லயும் இந்த ஸ்லோகங்கள் வந்திருக்கு. இது இந்த ஸ்லோகங்களோட கண்டினியூஷன் தான் நாம இன்னைக்கு பார்க்க போற ஸ்லோகம். 18th சாப்டர், சாரி 8th சாப்டர் பார்க்க போறோம். இப்ப இன்னைக்கு யார் மாதாஜி ஸ்லோகம் படிக்கிறீங்க? நான் படிக்கிறேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா, படிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஜர மரண மோக்ஷாய மாம் ஆசிரித யதந்தி யே தே பிரம்ம தத் விதுஹு கிருஷ்ணம் அத்யாத்தும் கர்ம சாகிலம் சாதி பூதாதி தைவம் மாம் சாதி யக்னம் ச ஏ விதுஹு பிரயாண காலே ச மாம் ஏவ தே விது யுக்த சேதசாக. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல 7.29ல என்ன சொல்லி இருக்கிறாங்க அப்படின்னா, ஜரா மரண மோக்ஷாய அப்படின்னா, ஜரான்னா நமக்கு தெரியும் வியாதி, மரணம்னா மரணம், மோக்ஷானா மோட்சம் அடையிறது. அந்த மாதிரி இதையெல்லாம் யார் ஒருத்தவங்க விரும்பலையோ, அதாவது மரணத்தையும் வியாதியையும் விரும்பாம இருக்கவங்க எல்லாம் என்ன செய்வாங்க, பகவானை அவரோட ஷெல்டர்ல போய் அவர்கிட்ட தஞ்சமடைவாங்க. எப்படி தஞ்சமடைவாங்க, பகவானுக்கு பக்தியில ஈடுபட்டு அவர்கிட்ட தஞ்சமடைவாங்க. அப்படிப்பட்டவங்க திரும்பி இந்த உலகத்துல பிறக்க மாட்டாங்க. அததான் இங்க கொடுத்திருக்காங்க. நம்ம இந்த பிறவியே என்ன செய்யணும், ஜன்ம மிருத்யு ஜரா வியாதி, அதாவது நம்மளோட எல்லாமே ஜன்மம்னா பிறக்கிறது, மிருத்யுன்னா என்ன இறக்கிறது, ஜரான்னா வியாதி, இது ஜரான்னா முதுமை, வியாதினா நோய் நம்ம தெரியும். இது எல்லாமே என்ன செய்யணும்னா இந்த பௌதீக உடலுக்கு தான், நம்மளுடைய இந்த உடலுக்கும் இந்த பௌதீக உலகத்துல வாழற வரையிலும் தான் நமக்கு இந்த நாளும் அடையும். இதை விட்டுட்டு இந்த ஆன்மீக உலகத்துக்கு நம்ம போயிட்டோம்னா இது எதுவுமே நம்மளை பாதிக்காது. ஆன்மீக உலகத்துல என்ன கிடையாது, இந்த ஜென்ம மிருத்தி ஜரா வியாதின்னு கிடையாது, பசி கிடையாது, தூக்கம் கிடையாது, துக்கம் கிடையாது, சந்தோஷமா இருப்பாங்கன்னு சொல்லப்படுது. அப்படிப்பட்ட உலகம்தான் ஆன்மீக உலகம். அந்த ஆன்மீக உலகத்துக்கு போகணும் அப்படிங்கிறவங்க யாரு, ஒரு அறிவுடையவங்க என்ன செய்வாங்கன்னா நித்தியமா என்ன செய்வாங்க, பக்தி தொண்டுல ஈடுபட்டிருப்பாங்க. அவங்க என்ன செய்வாங்க, அகம் பிரம்மாஸ்மி, தன்னையே அவங்க பிரம்மனா அவங்க ஃபர்ஸ்ட் உணர்வாங்க. அப்படி உணர்ந்தவங்க என்ன செய்வாங்க, இந்த ஜட உலகம், இந்த தேவர்கள், இந்த யாகம் நம்ம படிச்சோம் இல்லையா, கடைசி இதுல படிச்சோம்,
அந்த 28வது ஸ்லோகத்துல படிச்சோம். இந்த ஜட உலகம், அந்த தேவர்கள் மற்றும் இந்த யஜ்ஞங்களோட அதிபதி இதெல்லாம் ஆளக்கூடியவர் யாரு, அனுபவிக்கிறவர் யாருன்னா பகவான் கிருஷ்ணர் அப்படிங்கிறத அவங்க உணர்ந்துருவாங்க. யாரு, அறிவுடையவங்க உணர்வாங்க. அப்படிப்பட்ட மகாத்மாக்கள்லாம் என்ன செய்வாங்கன்னா, உயிரை விடுற அந்த நேரத்துல யார நினைப்பாங்கன்னா பகவானை நினைச்சுக்கிட்டே உயிரை விடுவாங்க. நமக்கு இந்த வேத இலக்கியங்கள்ல சாஸ்திரங்கள்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, யார் ஒருவர் எதை நினைச்சுக்கிட்டு உயிரை விடுறாங்களோ அதுவாவே அவங்க அடுத்த பிறவியை அவங்க அடைவாங்க. அவங்களோட ஆசைப்படிதான் அவங்களுக்கு பிறவி அமையும். அவங்க செஞ்ச கர்மத்துப்படிதான் பிறவி கிடைக்கும்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அறிவுடையவர்கள் என்ன செய்வாங்க, பகவானை நினைச்சுக்கிட்டே உயிர் விடுறதுனால அவங்களுக்கு மறுபடியும் இங்க உலகத்துல பிறவிங்கிறது இருக்காது. அவங்க நேரா எங்க போவாங்க, கோலோக விருந்தாவனத்தை சென்றடைவாங்க அப்படிங்கிறது இந்த ஸ்லோகம் மூலமா தெரியுது. இதுல சாதி பூதாதி தெய்வம் மாம் அப்படின்னா ஆதி பூதா, அதிபூதா, அதி யஜ்ஞா, அதி தெய்வம், அந்த மூணும் அததான் சொல்லியிருக்கிறாங்க. அதெல்லாம் நினைச்சுக்கிட்டு பிரயாண காலேன்னா அந்த உயிரை விடுற சமயத்துல உடல்ல விட்டு அந்த உயிர் பிரியக்கூடிய அந்த காலம்தான் பிரயாண காலே. அந்த நேரத்துல என்ன செய்வாங்க, பகவானை நினைச்சுக்கிட்டே உயிரை விடுவாங்க. அப்படிப்பட்டவங்க திரும்பி இந்த உலகத்துக்கு வரமாட்டாங்க அப்படிங்கிறது கொடுத்துருக்காங்க. எதுக்காக இந்த இடத்துல இந்த ஸ்லோகம் வந்திருக்கு அப்படின்னா, நாம படிக்க போறது பகவானை சென்றடையக்கூடியது. இந்த செயல் நம்மளுடைய ஆத்மா பகவானை சென்றடையக்கூடிய அந்த விஷயங்களை பத்தி சொல்லக்கூடிய சாப்டர். பரத்தை அடைதல், பகவான் கிருஷ்ணரை அடைதல் அப்படிங்கறத நம்ம இது படிக்க போறோம். அதுக்காக தான் இது 7th சாப்டர்லயே அது இங்க பகவான் சொல்லிட்டாரு. இது அத்தியாயம் 8ஓட சுருக்கம். இது என்ன கொடுத்துருக்குறாங்க அப்படின்னா, அர்ஜுனன் 8.1ல இருந்து 4 வரையிலும் உள்ள அந்த ஸ்லோகங்கள்ல கிம் தத் பிரம்மம் அப்படின்னு கேட்கிறாரு. அதாவது 8 விதமான கேள்விகள் கேட்கிறாரு. அந்த 8 விதமான கேள்விகளுக்கும் பகவான் கிருஷ்ணர் என்ன சொல்றாருன்னா பதில் சொல்றாரு. அந்த 8 கேள்விகள் என்னென்ன அப்படிங்கிறத நம்ம பின்னாடி பார்ப்போம். அடுத்தது 2வதா 8.5ல இருந்து 8.8 வரையிலும் என்ன சொல்றாங்கன்னா, இறக்கக்கூடிய அந்த நேரத்துல பகவானை நம்ம எப்படி நினைவில் கொள்வது. இப்ப நமக்கு கடைசி நேரத்துல நம்மளோட உடம்பு என்ன செய்யும், முதுமை அடைஞ்சிரும், வியாதி வந்திருக்கும், இல்ல ஒரு ஆக்சிடென்ட்ல கூட இறக்குறவங்க இருப்பாங்க, நம்ம வயசாகி இறக்குறவங்க இருப்பாங்க, சின்ன குழந்தையிலேயே இறக்கக்கூடியவங்க இருக்கிறாங்க. எல்லாராலையும் அந்த நேரத்துல பகவானை நினைக்க முடியுமா அப்படின்னு கேட்டா ரொம்ப கடினம். நினைக்கிறது கஷ்டம். ஏன்னா நம்ம அப்ப நம்ம உடம்புல இருக்க வியாதிகள் நம்ம படுத்தும். அப்ப படுத்தும் போது நம்ம வியாதியையோ வலிக்குதேன்னு வலியதான் நினைப்போமே தவிர பகவானை நினைக்க மாட்டோம். அந்த மாதிரி நேரத்துல நம்ம பகவானை நினைவில் கொள்வது எவ்வாறு அப்படிங்கிறத பத்தி 8.5ல இருந்து 8.8 வரை உள்ள ஸ்லோகங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது யோகமிஸ்ரா பக்தியினால கிருஷ்ணாவை நினைவில் கொள்வது எப்படி, அந்த யோகத்தை எப்படி நம்ம அந்த பூர்வ மத்தியில பகவானை எப்படி நம்ம நினைவில் கொண்டு வர்றது, ஓம் இது ஏகாட்சரம் பிரம்ம அப்படின்னு சொல்லி அந்த பிரம்மனை நம்ம நினைக்கக்கூடியது நினைவில் எப்படி கொண்டு வர்றதுங்கிறத பத்தி 8.9ல இருந்து 8.13 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்திருக்கிறாங்க. தூய பக்தியால் கிருஷ்ணரை நினைவுபடுத்தல். நாம பக்தியை எப்படி செய்யணும், தூய்மையான பக்தியை செய்யணும். எப்ப செய்யணும்னா சின்ன வயசுல இருந்தே செய்யணும். அப்பதான் நம்ம அந்த இறக்கக்கூடிய அந்த நேரத்திலயே நம்ம என்ன செய்வோம், பகவானை நினைக்கக்கூடிய அந்த பயிற்சியில நம்ம ஒரு 48 நாள் 21 நாள் கணக்கு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி அது கண்டினியூஸா செய்யும் போது நமக்கு அது நினைவுக்கு வரும். அதை நினைச்சு நம்ம என்ன செய்வோம்னா அது பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டோம்னா நம்மளை மீறியே அதை நினைப்போம், மறக்க மாட்டோம். அதை தான் இங்க சொல்லியிருக்கிறாங்க. 8.14ல இருந்து 8.16 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்துருக்காங்க. துக்காலயம் அசாஸ்வதம். துக்காலயம் சொல்றது கூட இந்த உலகத்தை தான். இந்த பௌதிக உலகம் துக்காலயம், அதாவது துன்பம் நிறைந்த உலகம்னு சொல்லப்பட்டிருக்கு. அசாஸ்வதம், சாஸ்வதம்னா நிரந்தரமானது, அசாஸ்வதம்னா என்ன, நிரந்தரமற்றது. இதுவும் என்ன செய்யும், அழியக்கூடியது. ஒரு காலகட்டத்துல பிரளய காலத்துல இந்த உலகம் அழியும், மறுபடியும் உலகம் தோன்றும் அப்படிங்கிறதுதான் சொல்லப்பட்டிருக்கு. அப்புறம் பொருள் உலகம் மற்றும் ஆன்மீக உலகம். இந்த ஜட உலகத்துக்கும் நம்ம அடையணும்னு ஆசைப்படுறோம் இல்ல, அந்த ஆன்மீக உலகத்துக்கும் உள்ள வேறுபாடு என்ன அப்படிங்கிறத பத்தி 8.70ல இருந்து 8.22 உள்ள ஸ்லோகங்கள்ல பகவான் சொல்லி இருக்கிறாங்க. அடுத்தது கிருஷ்ணரை பெறுவதில் தூய பக்தியின் உச்சநிலை.
நம்ம பகவானை சென்றடையணும்னா நம்மளோட பக்தியோட உச்சநிலை எந்த அளவுல இருக்கணும். அத்தியேதி தஸ் சர்வம் இதம் அப்படின்னு பகவானை தவிர வேற ஒண்ணும் நமக்கு வந்து ஞாபகத்துல இருக்கக்கூடாது. நமக்கு வந்து கதி அவர்தான் அப்படிங்கிற அந்த மாதிரி ஒரு உச்ச நிலையில நம்ம பக்தி இருக்கணும் அப்படிங்கிறத 8.23 இருந்து 8.28 வரையிலும் உள்ள ஸ்லோகங்கள்ல கொடுத்துருக்குறாங்க. இப்ப நம்ம அதை விரிவா பார்ப்போம். இதுதான் அந்த வந்து கொஸ்டின்ஸ் அர்ஜுனர் வந்து கேட்கிறாரு இல்லையா, 8 விதமான கொஸ்டின்ஸ் கேட்டிருக்கிறாரு. அதுக்கு பகவானும் அதுக்கு பதில் சொல்லி இருக்கிறாங்க. முதல் கொஸ்டின் என்ன அப்படின்னா பிரம்மம். பிரம்மம் அதாவது ஆத்மா. நம்ம இந்த இடத்துல வந்து 3 விதமான பிரம்மங்களை பத்தி சொல்லியிருக்க நமக்கு தெரியும். ஒண்ணு ஜட இயற்கையை குறிக்கும், ஒண்ணு பகவானை குறிக்கும், இன்னொன்னு வந்து நம்மளோட ஆத்மாவை குறிக்கும். இந்த இடத்துல ஆத்மாவை குறிக்குது. பிரம்மம்னா என்ன அப்படின்னு கேட்கிறாரு. இப்ப முதல் ஸ்லோகத்துல நம்ம 7.29-30 நம்ம படிச்சோம் பிரம்ம பூத அப்படின்னு. அந்த மாதிரி அந்த கொஸ்டினுக்கு தான் இங்க ஆன்சர் வருது. அதை சொன்னோம்னா அர்ஜுனனுக்கு வந்து அது தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆசை. பிரம்மம்னா என்ன, அதுல வந்து அதியங்கம்னு வந்திருக்குது, அதியங்கம்னா என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு ஒரு கொஸ்டின் கேட்க ஆரம்பிக்கிறாரு. இப்ப பிரம்மம்னா என்னன்னா ஜீவன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. நம்ம ஜீவன் எப்படின்னா அழியாதது, நிரந்தரமானது, அதுக்கு அழிவு கிடையாது. அதை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அத்தியாத்மா உடலின் கட்டுப்பாட்டாளர். அத்தியாத்மானா யாருன்னா அதுவும் இந்த ஜீவனை தான் குறிக்குது. அதோட இயல்பு, அதோட சுய தர்மம் என்னவோ, அது இயல்பு எப்படியோ அதை பத்தி சொல்லக்கூடியதுதான் அத்தியாத்மா. கர்மா, கர்மான்னா என்ன அப்படின்னு இதுல கேட்கிறார். வேலை, அதாவது இந்த பொருள் உலகத்துக்கு நம்ம வந்து கர்மா வந்து நிறைய கர்மா செய்வோம், ஏகப்பட்ட கர்மங்கள் செய்வோம். நல்ல புண்ணிய கர்மாவும் செய்வோம், பாவ கர்மாவும் பண்ணுவோம். இப்ப இந்த இடத்துல என்ன செய்யுதுன்னா பொருள் உடலுக்கு வழிவகுக்கும் செயல்கள். இந்த உடலை நம்ம வாழ வைக்கணும்னா அந்த உடலை வாழ வைக்கிறதுக்கு நம்ம இந்த கர்மா ஏற்றிதான் ஆகணும். சில செயல்கள் செஞ்சுதான் ஆகணும். நம்ம வந்து இது வேலைக்கு போகணும், பணம் சம்பாதிக்கணும், அப்புறம் வந்து அதுக்கான தேவைக்கான துணிமணி வாங்கணும், சாப்பாட்டுக்கு செலவு பண்ணணும், அப்புறம் நம்ம அது சமைக்கணும், சாப்பிடணும், பிரசாதம் பண்ணணும், சாப்பிடணும் அப்படின்னுட்டு நமக்கு அந்த உடலை வாழ வைக்கிறதுக்கு தேவையான அளவுக்கு நம்ம அந்த கர்மாக்கள் எல்லாம் புரிவோம். இது வந்து கர்மான்னு சொல்லப்படக்கூடுது. அதே கர்மாவை நம்ம பகவானுக்கு அர்ப்பணிச்சு நம்ம வந்து செய்யும் போது நம்ம வந்து அந்த கர்மா என்ன ஆகுதுன்னா நல்ல கர்மாவாகுது, அகர்மா நிலைகளை வந்துடுது. அதை பற்றியே சொல்லுது. அதிபூதா அப்படின்னா என்ன அப்படின்னு அர்ஜுனர் கேட்கிறாரு. அது வந்து இந்த பொருள் இயற்கை. அதாவது பொருள் இயற்கைனா நம்ம வந்து ஜட இயற்கையும் சொல்லலாம், நம்மளுடைய உடலையும் சொல்லலாம். இந்த இடத்துல நம்மளுடைய உடல் தான் வந்து இங்க சொல்லப்பட்டிருக்கு அதிபூதாங்கிறது. அதி தெய்வா அப்படின்னா என்ன அப்படின்னா இந்த அனைத்து தேவர்களும் எல்லா விதமான நம்ம வந்து உலகத்துல ஏகப்பட்ட கடவுள்களும் நம்ம வணங்குறோம். அந்த தேவர்கள்லாம் கூட இந்த பலவிதமான கிரகங்கள் இருக்கு இல்லையா, அந்த எல்லா விதமான கிரகங்களும் சேர்ந்து மொத்தமா பகவானுடைய விஸ்வரூபத்துல அடங்கி இருக்குது இல்லையா, அந்த இதுதான் வந்து அதி தெய்வா அப்படின்னு சொல்லப்படுது. அந்த பகவானுடைய அந்த விஸ்வரூபம் தான் இங்க வந்து அதி தெய்வம்னு சொல்லப்படுது. அதி யஜ்ஞா, அதாவது தியாகத்தை அனுபவிப்பவர் யார், பரமாத்மா அப்படின்னு கொடுத்திருக்காங்க. நம்ம மனசுக்குள்ள இருக்கக்கூடிய அந்த பரமாத்மா தான் என்ன செய்யறாரு, அவர் யஜ்ஞபதி, யஜ்ஞேஸ்வரர், யஜ்ஞம் அப்படிங்கிறது எல்லாமே பகவான் விஷ்ணுவை தான் நமக்கு குறிக்குது. அவர் வந்து என்ன செய்யறாரு, நம்ம செய்யக்கூடிய யாகங்களோட பலன்கள் எல்லாம் யாரு அனுபவிக்கிறாருன்னா பகவான் தான் அனுபவிக்கிறாரு. இது ஒரு ஸ்லோகத்துல கூட நம்ம பார்த்தோம். போக்தாராம் யஜ்ஞ தபசாம் சர்வலோக மகேஸ்வரம் அப்படின்னு வரும். அதாவது எல்லா உலகங்களையும் கட்டுக்குள் கொண்டு வரவரும் அவருதான், எல்லா யஜ்ஞங்களோட பலன்களையும் அனுபவிக்கிறவரு தான், நம்ம உயிர்களுக்கு நண்பனா இருக்கிறவரும் அவருதான், தேவர்களை கட்டுப்படுத்துறவரும் அவருதான். அப்படிப்பட்ட பகவான் தான், பரமாத்மாவை நம்ம மனசுக்குள்ள இருக்கிறவரும் அவருதான் வந்து அதி யஜ்ஞா அப்படின்னு இங்க அழைக்கப்படுறாரு. அதி யஜ்ஞம் எங்க வசிக்கிறார் அப்படின்னா எல்லாருடைய இதயத்திலையும் அவர் வந்து வசிக்கிறார். எல்லா உயிர்வாழிகள்லயும் அவர் பரமாத்மா இருக்கிறார். நம்ம ஒவ்வொரு நாளும் வந்து நம்ம அந்த ஸ்லைட்ல அவரோட பார்த்துக்கிட்டு வந்துட்டு இருக்கிறோம். அப்புறம் இறக்கும் நேரத்தில் கிருஷ்ணரை எப்படி நினைவில் கொள்வது. நாம வந்து நமக்கு வந்து இறக்குற நேரத்துல நம்மளோட நிலைமை வந்து எவ்வளவு ஒஸ்டா இருக்கணும்னு நமக்கு சொல்ல தெரியாது. ஏன்னா இறக்கக்கூடிய காலம் வந்து நமக்கு வந்து ரொம்ப வலி கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. நம்ம பிறக்கும் போதும் வலிதான். அந்த உடலை விட்டு வெளியில எப்படா வருவோம் அப்படின்னு அந்த குழந்தை வந்து தவிக்குமா. ஏன்னா உள்ளுக்குள்ள அந்த பூச்சி எல்லாம் கடிக்கும்,
அந்த மலம், அந்த சிறுநீர்ல அந்த நாத்தம் எல்லாம் அது தாங்க முடியாது. தாய் வந்து ஒரு காரமான உணவு சாப்பிட்டா அந்த குழந்தை உள்ள பெயின் அனுபவிக்கும். இந்த மாதிரி ஒரு சூழ்நிலையில அந்த குழந்தை வந்து உள்ளுக்குள்ளேயும் கஷ்டப்படுது. வெளியில வந்த உடனேயும் நம்ம தெரிஞ்ச வரையிலும் நம்ம வந்து எவ்வளவு கஷ்டப்படுறோங்கிறது நமக்கு எல்லாருக்குமே உணர்வோம். நம்ம எல்லாருமே வந்து பலவிதமான கஷ்டங்கள் இந்த உலகத்துல அனுபவிச்சுக்கிட்டு இருக்கோம். அப்புறம் வந்து இறக்க நேரத்திலயும் அப்படிதாம்மா. நம்ம வந்து ஒரே ஒரு தேள் கொட்டுனாலே நமக்கு வந்து வலி வந்து தாங்க முடியாது. துடிச்சு போவோம். ஒரு நாள் கன்டினியூஸா அது வலிக்கும்னு நமக்கு தெரியும். அந்த மாரி பல்லாயிரக்கணக்கான தேள் கொட்டுனா எப்படி வலிக்குமோ, அப்படி வலிக்குமாம் உயிர் போற காலகட்டத்துல. அப்போ வந்து நம்ம என்ன பண்றோம்? அந்த அவ்வளோ பெயின் அனுபவிச்சுட்டு நம்ம போயிட்டு, திரும்பி இந்த உலகத்துல வந்து நம்ம பொறக்குறோம். இது எவ்வளோ கஷ்டமான காரியம் பாருங்க. அந்த மாரி நேரத்துல நமக்கு அவ்வளோ பெயின் இருக்கக்கூடிய அந்த நேரத்துல நம்ம பகவானை எப்படி நினைக்க முடியும்? கஷ்டம் இல்லையா? அதுக்கு தான் வந்து என்ன செய்யணும்? வாழ்நாள் முழுவதும் பயிற்சி. அந்த மாரி வாழ்நாள் பூரா நம்ம என்ன செய்யணும்? அபியாசம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். சின்ன வயசுலயே குழந்தைங்களுக்கு வந்து பருப்பு சாதம் ஊட்டுற மாரி, இந்த சாமியோட கடவுளோட அந்த மந்திரங்களையும் என்ன செய்யணும்? சேர்த்து ஊட்டணும் குழந்தைங்களுக்கு. அப்பதான் வந்து அது வந்து பக்தியில வளரும். அந்த மாரி பக்தியில வளர்ந்தாதான், அது பெரியவங்களா போய் இறக்கக்கூடிய நேரத்துல என்ன செய்யும்? பகவானை நினைக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை வரும். அந்த சூழ்நிலை வரணும்னா, நம்ம எப்போதும் வந்து என்ன பண்ணணும்? பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். மகாமந்திரத்தை உச்சரிச்சுக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு தான் இதுல சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி இந்த ஸ்லோகம் படிங்க. हरे कृष्ण माताजी। अर्जुनोवाच किं तत् ब्रह्म किम् अध्यात्मम् किं कर्म पुरुषोत्तम अधिबोधं च किं प्रोक्तम् अधिदैवं किम् उच्यते अधियज्ञ कथं कोत्र देह अस्मिन् मधुसूदन प्रयाणकाले च कथं यज्ञो असि नियतात्मभिः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்காரு? பகவான் என்ன சொல்றாரு அப்படின்னா, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், பிரம்மன் எனப்படுவது அழிவற்றதும் உன்னதமானதும் ஆகும் அப்படின்னு சொல்றாரு. பிரம்மன்கிறது வந்து நம்மளோட ஆத்மாவை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து அழிவு கிடையாது, அது வந்து உன்னதமானது அப்படின்னு நம்ம வந்து செகண்ட் சாப்டர்லயே நம்ம படிச்சோம். ஆத்மா வந்து எந்த அளவுக்கு நம்மளோட முடியோட நுனியில 10,000த்துல ஒரு பங்கா அது இருக்குன்னு, அதுக்கு வந்து நெருப்புனாலேயோ, நீர்னாலேயோ, ஆயுதத்தினாலேயோ, காற்றுனாலேயோ எந்தவித துன்பத்தையும் அதுக்கு கொடுக்க முடியாது. அதை வந்து அழிக்க முடியாது அப்படிங்கிறதையும் நம்ம வந்து படிச்சோம். அப்படிப்பட்ட நிரந்தரமானது. அது எப்ப தோன்றுச்சு, எப்ப வந்து எங்க இருந்தது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம வந்து நம்மளால உணர முடியாது. அப்படிப்பட்ட ஆதியா இருக்குது அது அப்படிங்கிறதையும் நம்ம படிச்சோம். அந்த மாதிரி அழிவற்றதும் உன்னதமானது வந்து இந்த பிரம்மம் அப்படின்னு சொல்றாரு. அதன் சுவாபமான நித்திய இயற்கையான ஜீவாத்மா அத்தியாத்மா என்று அழைக்கப்படுகின்றான். அவன் யாரு அப்படின்னா, அதோட சுபாவம் என்ன? அது வந்து இதுதான், அந்த ஜீவாத்மா தான். அந்த ஜீவாத்மாவை தான் அத்தியாத்மான்னு இங்க வந்து சொல்லப்படுறாங்க. அடுத்ததா, ஜீவாத்மாவின் ஜட உடலை வளர்க்கும் செயல்கள் கர்மா, அதாவது பலநோக்கு செயல்கள் என்று அழைக்கப்படுகின்றன. நம்ம வந்து எந்த ஒரு செயல் செஞ்சாலும் நமக்கு அதுல ஒரு பலனை எதிர்பார்த்துதான் நம்ம வேலை செய்வோம் இல்லையா? அதுதான் பலநோக்கு செயல்கள், ஃப்ரூட்லி ஆக்ஷன் சொல்லப்படுது. அதுதான் வந்து இங்க வந்து கர்மா. அவர் கேட்ட 3 கேள்விகளுக்கு இங்க வந்து பதில் கொடுத்துருக்காரு பகவான். இப்ப நீங்க இந்த பிக்சர்ல பாத்தீங்கன்னா, இப்ப வந்து ஒரு பெண் மேல ஒருத்தர் வந்து ஒரு ஆண் வந்து என்ன பண்றாரு? மோகமா இருக்கிறாரு. அவரு வந்து இந்த மாதிரி காமத்திலேயே ஈடுபட்டுக்கிட்டு இருந்தாருன்னா, அவருக்கு அடுத்த பிறவி என்ன கிடைக்கும் அப்படின்னா, இந்த மாதிரி ஒரு நாய் மாதிரி ஒரு பிறவி கிடைக்கும் அப்படின்னு இதுல காட்டியிருக்கிறாங்க. அடுத்தது இவர் என்ன செய்யறாரு? சாப்பிடக்கூடாது ட்ரிங்க்ஸை சாப்பிட்றாரு, மாமிசம் உண்றாரு. இந்த மாதிரி அதுலயே சுவையா சாப்பிட்டுட்டு இருக்கிறவங்க, அதாவது எதெல்லாம் சாப்பிடக்கூடாது, தாமச உணவுன்னு சொல்லப்பட்டோ அந்த உணவுகளையே விருப்பம் உடைய ஒருத்தர் வந்து என்னவா பிறக்கிறாரு? மறு ஜென்மத்துல மலத்தை சாப்பிடக்கூடிய அந்த பன்றியா வந்து பிறக்கிறாரு அப்படின்னு இந்த ஸ்லோகம் மூலமா இங்க நமக்கு காட்டி இருக்கிறாங்க. இவர் என்ன செய்யறாரு? ஒரு சாதுவுக்கு வந்து இது கைங்கரியம் பண்றாரு, ஒரு உணவு எடுக்கிறாரு, இல்ல ஏதோ ஒரு உதவி பண்றாரு. அப்படிப்பட்டவங்க என்ன செய்வாங்க? பகவானோட நினைச்சு சத் சங்கத்துல ஈடுபட்டு
சந்தோஷமா ஆடல் பாடல் கேளிக்கை அப்படின்ட்டு அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு பிறவி அவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது பகவானுடைய வழிபாடு. பகவானை நினைச்சு அவங்க திருத்தொண்டு புரியுறாங்க பகவானுக்கு. அப்படிப்பட்ட ஒரு செய்யக்கூடிய ஒரு ஆத்மா என்ன செய்யும், மறுபிறவியில அந்த கோலோக விருந்தாவனத்தை சென்று அந்த பகவானோட தோழரோட தோழனா இணைஞ்சு அங்க என்ன செய்யும், அவருக்கு தொண்டு செய்யும் அப்படிங்கிறது இந்த இது வழியா. அதாவது நம்மளோட ஆத்மா செய்யக்கூடிய செயல்களை பொறுத்துதான் நமக்கு மறுபிறவி அமையுது அப்படிங்கறத இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு காட்டியிருக்கிறாங்க. மாதாஜி இதை படிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே அதிபூதம் அக்ஷரோ பாவஹ புருஷாஷாதி தைவதம் அதியக்ஞோ அகமோ மாத்ர தேகா தேகா பிரகிருதம் வரஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, உடல் பெற்ற ஆத்மாக்களில் சிறந்தவனே எப்போதும் மாறிக்கொண்டுள்ள பௌதீக இயற்கை அதிபூத. அதாவது அதிபூதம்னா என்ன அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அதிபூதம்ங்கிறது நம்ம ஜட இயற்கை, அந்த மெட்டீரியல் நேச்சரையும் சொல்லலாம். இந்த இடத்துல நம்மளுடைய உடலை சொல்லி இருக்கிறாங்க. நம்மளுடைய உடல் என்ன செய்யும், மாறிக்கிட்டே தான் இருக்கும். அதுக்கு 6 விதமான மாற்றல் உண்டுன்னு நமக்கு தெரியும். பிறக்குது, வளருது, அப்புறம் சில காலம் வாழுது, அப்புறம் இனவிருத்தி, அடுத்தது தளர்தல். அதுக்கு என்ன செய்யும், முதுமை வந்தோன்னா தளர்தல், கடைசியா அழிதல். இந்த 6 வகையான நிலைகள்ல ஒவ்வொரு உயிர் வாழியும், அது மனிதராகட்டும், அது விலங்காகட்டும், அது பறவையாகட்டும், அது எந்த உயிர் வாழிக்கும் இந்த 6 விதமான உடல் மாற்றங்கள் ஏற்படும் அப்படிங்கிறதாதான் இதுல அதிபூத அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. அடுத்ததா சூரியன் சந்திரன் போன்ற அனைத்து தேவர்களும் அடங்கிய பகவானின் விஸ்வரூபம் அதி தெய்வ எனப்படும். பகவானோட கண்ணு 2 கண்ணும் தான் சூரிய சந்திரர்களா இருக்குன்னு நம்ம படிக்கிறோம். அப்புறம் அவரோட தலைபாகத்துல யார் இருக்கா, தேவர்கள்லாம் இருக்கிறாங்க. அவரோட கைகள்ல யார் இருக்காங்க, இடுப்புல யார் இருக்கா அப்படின்னு எல்லாம் நம்ம வரிசையா படிக்கிறோம். அந்த எல்லா விதமான தேவர்களும் எல்லா விதமான அசுரர்களும் நம்ம உயிர்வாழிகள், அதாவது பறவைகள், விலங்குகள், மனிதர்கள்னு எல்லாருமே என்ன செய்வோம், பகவான் உடல்ல ஒரு அங்கமா நம்ம இருக்கிறோம். அப்படிப்பட்ட அந்த பகவானோட விஸ்வரூபம் தான் அதி தெய்வம் அப்படின்னு சொல்லப்படுது. அதிபூதம்னா என்ன பார்த்தோம், அதி தெய்வம்னா என்னன்னு பார்த்தோம். அடுத்தது அதி யஜ்ஞம் அப்படின்னா என்னன்னா, உடல் பெற்ற அனைத்து ஜீவன்களின் இதயத்திலும் பரமாத்மாக விட்டிருக்கும் பரம புருஷனாகிய நான் அதி யஜ்ஞ யாகத்தின் இறைவன் என்று அழைக்கப்படுகிறேன் அப்படின்னு பகவான் இதுல சொல்றாரு. நம்ம மனசுல இருக்க அந்த பரமாத்மா தான் அதி யஜ்ஞம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த இடத்துல பாத்தீங்கன்னா இவர் ஒரு கம்பளி புழு இருக்குது. அது என்ன செய்யுது, அதுல அப்படியே இந்த மரத்துல இருக்க குச்சி கிளையில என்ன செய்யுது, ஊர்ந்து ஊர்ந்து போகுது. அப்புறம் அதோட உருமாற்றம் அடையுது. இங்க ஒரு கூட்டுப்புழுவா அது உருமாற்றம் அடையுது. அதுக்கு பிறகு கொஞ்ச நாள் கழிச்சு அது என்ன செய்யுது, ஒரு பூச்சி, பட்டு பூச்சியா அது வெளியில வருது. இதுக்குதான் இந்த அதிபூதத்துக்கு இங்க உதாரணமா சொல்லி இருக்கிறாங்க. அதாவது ஒரு உடல்ல அது உடல் வளர்ச்சி அடையும் போது மாற்றங்கள் அடையுது அப்படிங்கறத இதுல காட்டப்பட்டிருக்கு. இத படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. அந்தகாலே ச மாம் ஏவ ஸ்மரன் முக்தா கலேவரம் யா பிரயாதி ச மத்பாவம் ஞாதி யாதி நாஸ்யத்ர சம்சயஹ. ஹரே கிருஷ்ண ஹரே மாதாஜி. கிருஷ்ணா. மேலும் தனது வாழ்வின் இறுதி காலத்தில் யாராவது என்னை மட்டும் எண்ணிக்கொண்டு உடலை விட்டால் உடனடியாக அவன் என்னுடைய இயற்கையை அடைகின்றான். இதில் சிறிதும் சந்தேகம் இல்லை அப்படின்னு பகவான் சொல்றாரு. பகவானையே நினைச்சுக்கிட்டு அதாவது நம்ம ஜடபரதர் கதை பின்னாடி வரும், அது நான் உங்களுக்கு காட்டுறேன். அதுக்கு முன்னாடி இப்ப என்ன சொல்றேன், அதுக்கு உதாரணமா தான் அதை கொடுத்துருக்குறாங்க. உடலை விடும்போது நாம என்ன நினைக்கிறோமோ அந்த தான் உடல். இப்ப ஒரு நாயை நினைச்சிட்டு பார்த்தா நமக்கு நாய் பிறவி கூட கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஒரு தேவனை நினைச்சு பண்ணணும் நினைச்சோம்னா நம்ம தேவ உடல் கிடைக்கிறதுக்கும் அது மட்டும் நினைக்கிறது மட்டும் பார்த்தாது, நம்மளுடைய கர்மங்களும் இருக்கு. நம்ம செய்யக்கூடிய காரியங்களும் அதுக்கு தகுந்த மாதிரி இருக்கும். தேவனா பிறக்கணும்னு நம்ம ஆசைப்பட்டோம்னா அதுக்கு தகுந்த நல்ல புண்ணிய கர்மாக்களை நம்ம செய்வோம். அதே சமயத்துல நம்ம ஒரு கீழான கீழான வேலையெல்லாம் செஞ்சோம்னா, நாய் மாதிரி வேலையை செஞ்சோம்னா நாயாக தான் நம்ம பிறப்போம். அந்த மாதிரிதான் நம்மளோட வாழ்க்கை எப்படின்னா, நம்ம செய்யக்கூடிய செயல்பாட்டுலயும் இருக்கு, கர்மா பொறுத்தையும் இருக்குது, நம்மளோட ஆசையை பொறுத்தும் அமையுது. ஒரு ஆணா பிறக்கணும்னா ஆண் உடலும், பெண்ணா பிறக்கணும்னா பெண் உடலும் கிடைக்குதுன்னு கூட சொல்லப்பட்டிருக்குது. அதனால நம்ம என்னவா ஆகுங்கிறது நம்ம கையில தான் அந்த சான்ஸ் இருக்குங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும்.
இங்க வந்து பீஷ்மாச்சாரியா இருக்காரு. அம்பு படுக்கையில அர்ஜுனர் விட்ட அந்த அம்பு படுக்கையில அவர் வந்து மரணத்தை எதிர்பார்த்து படுத்திருக்கிறாரு. அந்த மாதிரி குருஷேத்திர போர்க்களத்துல இருக்காரு. அவர் என்ன செய்யறாரு, பகவான் வந்து நேரடியா இங்க கிருஷ்ணர் வந்து அவருக்கு காட்சி கொடுக்கிறாரு. அவர் உயிர் விடுற நேரத்துல அவர் வந்து பீஷ்ம ஸ்துதின்னு அவர் துதிக்கிறாரு. பகவானை துதிச்சு நமக்கு விஷ்ணு சகஸ்ரநாமங்கிற அந்த அரிதான ஒரு பொக்கிஷத்தை நமக்கு அவர் கொடுத்தாரு. அப்படிப்பட்ட அந்த பீஷ்மர் என்ன செய்யறாரு, அவர் பகவானை வந்து தியானம் பண்ணும்போது அவருக்கு வந்து விஸ்வரூப தரிசனம் அவர் கொடுக்குறாராம். அந்த மாதிரி அந்த தரிசனத்தை பார்த்துக்கிட்டே அவரை உயிரை விடுறதுனால அவர் என்ன செய்யறாரு, அவரை மோட்சத்தை சென்று அடைகிறாரு அப்படிங்கிறத இந்த இடத்துல பார்க்கிறோம். எல்லாருக்கும் வந்து இப்படிப்பட்ட ஒரு இது கிடைக்காது பாக்கியம். அவர் பார்த்துக்கிட்டே உயிரை விடுறாரு. அவர் ஒருத்தருக்கு தான் அந்த பாக்கியம் கிடைச்சது. மற்றவங்க எல்லாம் என்ன செய்யலாம், அட்லீஸ்ட் ஸ்மரணமாவது பண்ணலாம். அதை தான் வந்து நம்ம இந்த ஸ்லோகத்துல இருந்து புரிஞ்சுக்கணும். இது வந்து இந்த வந்து யக்ஷ பிரச்சனம் அப்படின்னு இது வந்து மகாபாரதத்துல வந்திருக்குது. அது வந்து அதை பத்தி அந்த மகாபாரதத்துல உள்ள ஒரு கதை தான் இது. அது வந்து ஸ்ரீமத் பாகவத 7.2.57 இந்த ஸ்லோகத்தை கொடுத்திருக்கிறாங்க. என்ன கொடுத்திருக்கிறாங்க அப்படின்னா, அகானி அகானி பூத்தானி கச்சன் தீக யமாலயம் சேஷா ஸ்தாவரம் இச்சந்தி கிம் ஆச்சரியம் அதப்பரம் அப்படின்னுட்டு இந்த ஸ்லோகத்தை இங்க கொடுத்துருக்குறாங்க. இது எதுக்காக கொடுத்துருக்குறாங்க, இதோட கதை என்ன அப்படிங்கிறத நான் இப்போ உங்களுக்கு சொல்றேன். அதாவது பஞ்ச பாண்டவர்கள் வந்து வனவாசம் போனாங்க இல்லையா, துரியோதனனால சூதாட்டத்துல தோத்து அதாவது வனவாசம் போற காலத்துல அவங்க 5 பேரும் வனத்துல இருக்கிற காலத்துல என்ன பண்றாங்கன்னா, ஒரு முனிவர் வந்து சொல்றாரு, நான் வந்து யாகம் வளர்க்க வேண்டிய அந்த அரணிக்கட்டையை வந்து ஒரு மான் வந்து தன்னோட கொம்புல மாட்டிக்கிட்டு ஓடிடுச்சு, அதை செத்த எனக்கு மீட்டு கொடுங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. அதை தேடிட்டு மானை தேடிட்டு என்ன செய்யறாங்கன்னா, பஞ்சபாண்டவர்கள்லாம் ஒவ்வொருத்தரா கிளம்புறாங்க. ஃபர்ஸ்ட் சகாதேவன் போறாரு, மானை கண்டுபிடிக்க முடியல, அவருக்கு வந்து தண்ணி தான் எடுக்குது. அப்போ அங்க ஒரு நதிக்கரை, அந்த ஒரு குளம் மாதிரி ஒரு நீர்நிலை தெரியுது. அங்க போய் தண்ணி குடிக்கணும்னு அவர் நினைக்கும் போது அங்க வந்து அந்த நீர்நிலைக்கு ஒரு யக்ஷன் என்ன பண்றாரு, காவல் காத்துக்கிட்டு இருக்கிறாரு. அவர் சொல்றாரு, நான் கேட்கிற கேள்விக்கு பதில் சொன்னீங்கன்னா தான் இந்த தண்ணியை நான் குடிக்க விடுவேன் அப்படின்னு சொல்றாரு. அவர் கேட்கிற கேள்விக்கு இவருக்கு பதில் சொல்ல தெரியல. ஆனா அவர் என்ன செய்யறாரு, தண்ணி தாகத்தினால மீறி தண்ணி குடிக்க போறாரு, அப்படியே இறந்து விழுந்துடுறாரு. அதே மாதிரி ஒவ்வொருத்தரா வராங்க. நகுலன் வராரு, அப்புறம் அர்ஜுனர் வராரு, அப்புறம் பீமன் வராரு. ஒவ்வொருத்தருக்கும் அதே நிலை. எல்லாருமே வந்து என்ன செய்யறாங்க, இறந்து விடுறாங்க. இறந்து விழுந்ததுக்கு அப்புறம் என்னது தம்பிகள்லாம் போனாங்களே காணுமே அப்படின்ட்டு கடைசியா வந்து தர்மர் வராரு தன் தம்பிகளை தேடிட்டு. அங்க வந்து பார்த்தா எல்லாரும் இறந்து கிடக்கிறத பார்த்தோம்னா அவருக்கு என்ன செய்யறதுன்னே தெரியல. அவருக்கும் தண்ணி தான் எடுக்குது. அவரும் போய் அந்த தண்ணியை குடிக்கணும்னு போறாரு. அப்போ வந்து அந்த யக்ஷன் என்ன செய்யறாரு, இவர்கிட்ட மறுபடியும் அதே கேள்விய கேட்கிறாரு. ஒரு கேள்வி இல்ல, நிறைய கேள்விகள் கேட்கிறாரு. அது வந்து எல்லா கேள்விகளுக்கும் வந்து இவர் என்ன சொல்றாரு, பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. தம்பிக்கெல்லாம் சொல்ல தெரியாத கேள்விக்கெல்லாம் இவர் வந்து தர்மபுத்திர வந்து அழகா பதில் சொல்லிட்டு இருக்கிறாரு. அதை வந்து யக்ஷன் மகிழ்ந்து அப்போ வந்து என்ன சொல்றாரு, அதுல ஒரு கேள்விதான் இந்த கேள்வி. இந்த பாடெல்லாம் வந்திருக்கு இல்லையா, ஹானி ஹானி பூத்தானின்னு அந்த கேள்விதான் இது ஒரு கேள்வி. என்ன சொல்லியிருக்கிறாங்க, ஒவ்வொரு கணத்திலும் 100,000கணக்கான 1000கணக்கான உயிரினங்கள் மரணத்தை சந்திக்கின்றன. ஆனால் இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கையாக இருப்பினும் தன்னை மரணமற்றதாக நினைத்து மரணத்திற்கு தயாராக இல்லை. இது இந்த உலகில் மிக அற்புதமான விஷயம். இது வந்து பதில், இந்த கேள்விக்கான பதில் வந்து இது. அதாவது கேள்வி என்ன அப்படின்னு யக்ஷன் கேட்கறது என்னன்னா, இந்த உலகத்திலேயே மிகவும் ஆச்சரியமான அற்புதமான விஷயம் என்ன, நீ ஆச்சரியப்படக்கூடிய விஷயமா, நீ அற்புதமா நினைக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு யக்ஷன் வந்து கேள்வி கேட்கிறாரு. அதுக்கு வந்து தர்மபுத்திர வந்து பதில் சொல்றாரு. இந்த உலகத்துல வந்து ஒரு நிமிஷத்துக்கு நிமிஷம், நொடிக்கு நொடி எவ்வளவு உயிர்கள் வந்து இறப்புங்கிற நிலைக்கு வந்து சென்றடையுதுன்னு நம்ம வந்து பாக்குறோம். நாம கூட என்ன செய்வோம், நிறைய வந்து இறந்தவங்களோட வீட்டுக்கு நம்ம போயிருப்போம். அவங்க எல்லாம் இறக்கிறத பார்த்துட்டு நம்ம வந்து துக்கம் விசாரிச்சுட்டு வீட்டுக்கு வருவோம். ஆனா நாம என்ன செய்வோம், நமக்கும் நாளைக்கு இதே கதிதாங்கிறது எத்தனை பேரால உணர முடியும்? அதை உணரவே மாட்டாங்க. மறுபடியும் வந்து சந்தோஷமா வாழ்க்கைய வந்து கண்டினியூ பண்ணிட்டு இருப்போம் இல்லையா? அதே மாதிரிதான் அந்த மாதிரியேதான் வந்து ஒரு ஆச்சரியமா பாக்குறாரு. இந்த உலகத்துல
ஒரு நொடிக்கு நொடி என்னது நிறைய ஆயிரக்கணக்கான நூறாயிரக்கணக்கான உயிர்கள் வந்து மரணத்தை சந்திச்சுக்கிட்டே இருக்குது. ஆனா இந்த வாழ்க்கை வந்து இது ஒரு முட்டாள்தனமான வாழ்க்கைன்னு தெரிஞ்சும் இந்த மக்கள் வந்து என்ன செய்யல, மரணத்துக்கு தயாராகவே இல்ல. அத பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப ஆச்சரியமா இருக்கு. அவங்க வந்து ரொம்ப நார்மலா ஏதோ உலகம் வந்து சாஸ்வதமானது, நம்மளோட வாழ்க்கை நிரந்தரமானது அப்படின்னு நினைச்சிட்டு அவங்க வாழறத பார்த்தா எனக்கு ஆச்சரியமா இருக்கு அப்படின்னு அவர் சொல்றாரு. சொன்ன உடனே அந்த யக்ஷனுக்கு வந்து என்ன இந்த சந்தோஷம் இருந்தது. நீ சரியா பதில் சொல்லிட்ட, நான் உனக்கு ஒரு வரம் தரேன் அப்படின்னு சொல்லும்போது, இறந்து போன தம்பிகள்ல உனக்கு யார் உனக்கு தேவை சொல்லு, அவங்கள நான் உயிர்ப்பிச்சு கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னோன்னா, அவர் என்ன செய்வாரு, தன்னோட தம்பி எல்லாம் கூட பிறந்தவங்களை கேட்காம மாத்திரையோட புதல்கள்ல நகுலனையும் சகாதேவனையும் கொடுங்க யாராவது ஒருத்தர அப்படின்னு கேட்பாரு. அப்படின்னு கேட்டோன்னா, ஏன் நீ வந்து உன் கூட பிறந்த அர்ஜுனனையும் பீமனையும் விட்டுட்டு அவங்க எல்லாம் வில் வித்தையிலையும் பலசாலியுமா இருக்கவங்களெல்லாம் விட்டுட்டு நகுல சகாதேவனை கேட்குறியே அப்படின்னு கேட்டோன்னா, அவர் சொல்லுவாரு, என்னோட தாய் குந்திக்கு நான் ஒரு மகன் இருக்கேன், என்னோட சிற்றன்னை மாத்திரைக்காக ஒரு மகன் வேணும் இல்லையா, அதனால எனக்கு அவங்கள யாராவது ஒருத்தவங்களை கொடுங்க அப்படின்னு கேட்பாரு. அப்ப கூட அவர் வந்து என்ன செய்யறாரு, பேராசை இல்லை அவருக்கு. ஏன்னா எல்லா தம்பியும் கொடுன்னு அவர் கேட்கல, தன்னோட கூட பிறந்த பலவானான அந்த பீமனையோ வில்வித்தையில சிறந்த அர்ஜுனனையும் அவர் கேட்கல, நியாயப்படி கேட்கிறாரு. தன்னோட இன்னொரு அன்னைக்கு பிறந்த மகன்ல யாராவது ஒருத்தர் வேணும் அப்படின்னு. அதை கேட்டான்னா அந்த யட்சன் வந்து தன்னோட சுய ரூபத்துல வராரு. அவர் யட்சன் இல்ல, தர்மபுத்திர இது தர்ம தேவதையான அந்த யமன் தான். யம தர்மராஜா வந்து என்ன செய்யறாரு, நீ ரொம்ப நல்லவனா இருக்கிற, எல்லா தம்பியும் நான் அவனுக்கு கொடுத்துட்றேன்னு சொல்லி 5 பேரையும் உயிர்ப்பிச்சு கொடுப்பாரு. அதுதான் இந்த மகாபாரதத்துல வரக்கூடிய இந்த கதை. அதை வந்து எதுக்காக இந்த இடத்துல சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, நம்மளோட வாழ்க்கை வந்து நிரந்தரம் இல்லாதது, என்னைக்கு வேணாலும் அழியக்கூடியது, எந்த நிமிஷமும் என்ன செய்வோம், இன்னைக்கு இருக்கிற நம்ம நாளைக்கு இருப்போமாங்கிறது நிச்சயம் இல்லாதது. அதனால நம்ம அந்த இருக்கிற அந்த காலகட்டத்துல நம்ம அந்த வாழ்க்கையை நமக்கு கிடைச்சிருக்கிற அந்த அரிதலும் அரிதான அந்த வாழ்க்கையை வந்து நம்ம எப்படி பயன்படுத்திக்கணும், பகவானை தியானிச்சு அவரை சென்றடையறதுக்கு பயன்படுத்திக்கணும். இந்த வாழ்க்கை வந்து மனித பிறவியில இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கிடைச்சிருக்குது. ஒரு மிருகத்துக்கோ ஒரு பறவைக்கோ வந்து என்ன செய்ய முடியாது, பகவானை தியானம் பண்ணி பகவானோட உலகத்துக்கு செல்லணும் அப்படிங்கிறது தெரியாது, அதுக்கு அந்த அறிவு கிடையாது. அந்த வாய்ப்பு எல்லாருக்கும் யாருக்கு கிடைச்சிருக்குன்னா மனிதர்களா பிறக்கக்கூடிய இந்த பூலோகத்துல அவங்களுக்கு தான். தேவ உலகத்துல இருக்கவங்களுக்கு கூட அந்த வாய்ப்பு கிடையாது. அங்க வந்து அவங்க சுகங்களை மட்டும்தான் அனுப்பாங்க. பாதாள உலகத்துல அசுரர்கள் வந்து அவங்க அங்கேயும் வந்து அவங்க பாவ வினைகளை செஞ்சுட்டு தான் வாழ்வாங்க. எந்த உலகத்துல இருக்கிறவங்களுக்கும் இந்த வாய்ப்பு கிடையாது. ஒன்லி இந்த பூலோகத்துல பிறந்த மக்கள், மனித உடல் பெற்றவங்களுக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிறத நாம எல்லாரும் உணர்ந்து அதுபடி நாம பகவானை சென்றடையறதுக்கு என்ன செய்யணுமோ அதை நம்ம செய்யணும் அப்படிங்கறது தெரிஞ்சுக்கிறது தான் இதை கொடுத்துருக்குறாங்க. மாதாஜி இதை படிங்க. हरे कृष्ण माताजी। यम यम वापि स्मरन् पावं यजन्ते कलेवरं तं तं एवैति कौन्तेय सदा तत् पावपापितः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல ஜடபரதோட வாழ்க்கையை வந்து உதாரணமா காட்டுறாங்க. இதை நம்ம பின்னாடி அடுத்த ஸ்லைட்ல பார்ப்போம். இதுல வந்து என்ன செய்யணும், ஒருவன் தனது உடலை விடும் போது எந்த நிலை எண்ணுகின்றானோ ஐயமின்றி அந்நிலையை அவன் அடைகின்றான். அதாவது இப்ப வந்து இங்க ஒரு இறந்து கிடக்கிறாரு. அவர் யாருன்னா அவர் தான் பரதர். அவர் இறக்கும் போது எதை நினைச்சிட்டு இருக்கிறாரு, மான நினைச்சுக்கிட்டே இருக்கிறாரு. அதனால இந்த மான் பிறவி அவருக்கு வந்து அடுத்த பிறவி வந்து என்னவாது மான் பிறவி கிடைக்குது. அவரோட கதையை நம்ம இப்ப பார்ப்போம். இது வந்து ஜடபரதரின் வாழ்க்கை ஸ்ரீமத் பாகவதம் 5.9ல சொல்லப்பட்டிருக்குது. அவர் வந்து அவரோட முன் கதையும் நம்ம எல்லாருக்கும் தெரியும். பரத மகாராஜான்னுங்கிறவர் வந்து இந்த நம்மளுடைய இந்த பாரத தேசத்தை ஆண்ட ஒரு மிகப்பெரிய ராஜா, சக்கரவர்த்தியா இருந்தவர். அவர் என்ன ஒரு குறிப்பிட்ட காலம் கழிச்சு வர்ணாசிரம தர்மத்துல வந்து சொல்லப்படுற அந்த சந்நியாச வாழ்க்கையை அவர் எடுத்துக்கிறாரு. எடுத்துக்கிட்டு என்ன செய்யறாரு, காட்டுக்கு வந்து துறவரத்தை மேற்கொண்டு காட்டுக்கு கானகத்துக்கு வந்துடுறாரு. அப்போ வந்து என்ன செய்யறாரு, தவ வாழ்க்கையில அவர் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. அந்த தவ வாழ்க்கையில ஈடுபடுற அந்த காலத்துல அவருக்கு என்ன செய்யுது, ஒரு மானோட தொடர்பு ஏற்படுது. அந்த மான் வந்து தாய்மான் வந்து அந்த குட்டியை அவர்கிட்ட போட்டுட்டு அந்த பெரிய மான் வந்து இறந்து போயிடுது, இல்ல ஓடி போயிடுது எங்கேயோ. அப்போ வந்து அந்த சின்ன குட்டியை வந்து என்ன செய்யறாரு, என்னமோ இவர் வந்து இவர் தான் அந்த மானையே காப்பாற்றணுங்கிற மாதிரி தனக்கு தானே அந்த பொறுப்பு எடுத்துக்கிறாரு. படைச்சவர் பகவான், அவருக்கு தெரியும் எல்லாரையும் வந்து எப்படி வந்து காவந்து பண்ணணும் அப்படிங்கிறது அவருக்கு தெரியும். அர்ஜுனனும் கிருஷ்ணரும் ஒரு தரம் ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போனாங்க.
அந்த மாதிரி அடர்ந்த காட்டுக்குள்ள போகும்போது அங்க வெளிச்சம் இல்ல, இது இல்ல, வீடு அக்கம் பக்கத்துல வீடு இல்ல. அந்த மாதிரி ஒரு இருட்டான ஒரு கானகத்துக்குள்ள போகும்போது அங்க ஒரு கிணறு இருக்கு. அந்த கிணத்துக்குள்ள ஒரு ஒரு எறும்பை பாக்குறாரு அர்ஜுனா. அந்த எறும்போட வாயில ஒரு பாதி அரிசி இருக்குது. அந்த அரிசி வந்து அந்த எறும்புக்கு உணவாங்க இருக்குது. அதை பார்த்தோம்னா அர்ஜுனருக்கு ஒரே ஆச்சரியம். ஏன்னா அங்க அக்கம் பக்கத்துல வீடுகளே இல்ல, மக்கள்லாம் வாழறதுக்கான வழியே இல்ல, ஒரு காடு. அந்த காட்டுக்குள்ள இந்த ஒரு எறும்புக்கு தேவையான உணவை வந்து பகவான் கிருஷ்ணர் தான் கேக்குறாரு. கிருஷ்ணா, எப்படி இந்த எறும்புக்கு கூட உணவு கொடுத்த அப்படின்னுட்டு. அந்த மாதிரி படைத்தவர் இருக்காங்க, நம்மளெல்லாம் படைச்ச பகவான் இருக்கிறாரு நமக்கு காவந்து பண்ண. ஆனா இவர் என்ன செய்யறாரு, இந்த மானை வந்து தான் தான் காப்பாத்தி ஆகணும்னு தானே வந்து பொறுப்படுத்துகிறாரு. அந்த பாருங்க, அந்த மானை கொஞ்சிட்டு அதை வந்து எப்படி பண்றாரு, பராமரிக்கிறாரு. அவர் வந்து தன்னோட மனைவி மக்களை விட்டாரு, சொத்து சுகங்களை விட்டாரு, ராஜபோகத்தை விட்டாரு, எல்லாத்தையும் விட்டுட்டு துறவறம் மேற்கொள்ளணும்னு வந்தவரு ஒரு மான் மேல ஒரு பற்று வைக்கிறாரு. அந்த மானை பற்று வைக்கிறதுனால அவர் இறந்தோடனே என்ன செய்யறாரு, அந்த மானை கவனிச்சுக்காரு யாருமே இல்லைங்கிற மாதிரி அவர் தன்னாதானே நினைச்சிட்டு மானை நினைச்சுக்கிட்டே உயிரை விட்டு மானா வந்து அவருக்கு அடுத்த பிறவி கிடைக்குது. அந்த மாதிரி மான் பிறவி கிடைச்சதுக்கு அப்புறம் அவர் என்ன செய்யறாரு, பழைய இதுல வந்து நிறைய புண்ணிய எல்லாம் செஞ்சிருக்கிறாரு இல்லையா, தவம் எல்லாம் செஞ்சிருக்காரு, யாகம் எல்லாம் வளர்த்திருக்காரு. அதனோட பலன்களால அவருக்கு முன்ஜென்ம ஞாபகம் இருக்குது. அந்த மானுக்கு வந்து என்ன செய்யுது, முன்ஜென்ம ஞாபகம் இருக்குது. ஆகா, நம்ம தப்பு பண்ணிட்டோமே, நம்ம வந்து தவறான வழியில மானை நினைச்சிட்டு உயிரை விட்டுட்டோமே, நம்ம மான் பிரிவு எடுத்துட்டோமே அப்படின்னு நினைச்சிட்டு பகவானை வந்து பண்ணுது. அங்க வந்து ஒரு முனிவர்கள்லாம் இருக்கிற இடத்துல வந்து அவங்க போட்ட மிச்சத்தெல்லாம் சாப்பிட்டு மறுபடியும் என்ன செய்யுது, சீக்கிரமே அந்த உடலை விட்டுட்டு அடுத்த உடல் எடுக்குது. அது என்ன உடல் எடுக்குதுன்னா அங்கிரசா முனிவர் அப்படிங்கிற அந்த முனிவர்கிட்ட ஒரு பிராமண குலத்துல வந்து அவர் பிறக்கிறாரு. அதுலதான் அவர் பேர் வந்து ஜடபரதர்னு பேரு. ஏன்னா பிறந்ததுல இருந்து அவர் என்ன செய்வாருன்னா யாருக்கிட்டையும் பேச மாட்டாரு, ஒரு ஜட மாதிரியே இருப்பாரு. ஏன்னா அவர் வந்து ஆத்ம ஞானம் தெரிஞ்சதுனால அவர் வந்து எந்த இதுலயும் ஈடுபட மாட்டாரு, ஒரு ஜடம் மாதிரி இருப்பாரு. அவர் வீட்லயும் அவரால் இருக்க முடியாம ஒரு காட்டுல வந்து ஓரமா ஒதுங்கி பகவானை பற்றிய தியானத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. அப்படிப்பட்ட நேரத்துல அவருக்கு வந்து முன்பிறவி ஞாபகம் நல்லா இருக்கும்போது அந்த காட்டு வழியில யார் வரா அப்படின்னா ரகுகணர், மன்னர் ரகுகணர்ங்கிற ஒருத்தர் வந்து வந்துகிட்டு இருக்கிறாரு. அந்த பல்லக்கு தூக்கறதுக்கு ஒரு ஆள் குறையுது, 3 பேர் தான் இருக்கிறாங்க. ஒரு ஆள் குறையணும்னா இந்த ஜடபரதரை வந்து கூப்பிடுறாங்க, வா இங்க வா, இந்த பல்லக்க தூக்கு அப்படின்னுட்டு. அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியாது. அந்த பல்லக்கு தூக்குற ஆளுங்கெல்லாம் வந்து என்ன செய்யறாங்க, இவரை வந்து ஒரு கை கொடு அப்படின்னு கேட்கறாங்க. இவரு வந்து என்ன செய்யறாரு, யாரு எது சொன்னாலும் செய்யக்கூடியவர் தான். அவரு போறாரு, போய் தூக்கிட்டு போகும்போது அவர் என்ன பண்றாரு, வழியில வந்து நிறைய எறும்பெல்லாம் ஊர்ந்து போகுது, அதை மிதிச்சிடக்கூடாதுன்னு அவர் தாண்டி தாண்டி குதிச்சு குதிச்சு போகும்போது பல்லக்கு என்ன செய்யுது, இப்படியே அப்படியே ஆடி ஆடி கோணமானலாம் போகுது. அதை பார்த்தோம்னா அந்த பல்லக்குல உட்காந்துருந்த ராஜாவுக்கு ரகுகணருக்கு கோபம் வந்தது. பல்லக்கை கீழே இறக்குங்க அப்படின்னு சொல்லி கீழே இறக்கிட்டு கீழே இறங்கி வந்து அவர்கிட்ட சண்டை போடுறாரு. நீ ஏன் இப்படி எல்லாம் நடக்கிற, உனக்கு என்ன நேரம் நடக்க தெரியாதா அப்படின்னு வந்து வையும் போது அவர் சொல்றாரு, இல்லப்பா என்னை மன்னிச்சிருங்க ராஜா, அந்த மாதிரி கீழே வந்து நிறைய எறும்பெல்லாம் ஊறுது, அதெல்லாம் மிதிச்சுட்டேன்னா அது இறந்து போயிடும் இல்லையா, அதனால நான் தாண்டி தாண்டி நடந்தேன், இல்லாட்டி உங்களை அப்படி செய்யணும்னு எனக்கு என்ன இல்லை அப்படின்னு வந்து அவர் பேசணும்னா ஆஹா இவர் சாதாரண மனுஷர் இல்ல பிள்ளைக்கு, ஒரு ஞானியாட்டம் தெரியுதே அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட இன்னும் பேச்சு கொடுக்கும்போது அவர் வந்து என்ன செய்யறாரு, அவருக்கு ஆத்ம ஞானம், அதாவது ஆத்மாவை பற்றிய ஞானத்தை வந்து அந்த ரகுகண மன்னருக்கு எடுத்து சொல்றாரு. சாங்கிய யோகத்தை பத்தி அவர் எடுத்து சொல்லி அவரை வந்து நல்ல ஒரு பக்தரா அவர் மாத்துறாரு. இது வந்து இந்த இடத்துல ஜடபரதரோட வாழ்க்கையை எதுக்கு கொடுத்துருக்குறாங்கன்னா, நாம இறக்கும் போது எந்த ஒரு நினைவை நினைச்சுக்கிட்டு இறக்குறோமோ அந்த மாதிரி நமக்கு வந்து ஒரு உயிரினம் அடுத்த வாழ்க்கை கிடைக்குதுங்கிறதுக்காக கொடுத்திருக்காங்க. இதை படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தஸ்மாத் கா சர்வேஷு காலேஷு மாம் அனுஸ்மர யுச்ச மய்யிர் பிதா மனோ புத்தி மாம் ஏவைஷ்யம் மாம் ஏவைஷ் சம்சயஹ. ஹரே கிருஷ்ண மாதாஜி. எனவே அர்ஜுனா, என்னை இந்த கிருஷ்ண உருவில், எந்த உருவில், கிருஷ்ண உருவில் எப்போதும் எண்ணிக்கொண்டு, அது வந்து கிருஷ்ணருக்கு மட்டும் சொல்லல, நம்ம எல்லாருக்குமே தான் இந்த அறிவுரை சொல்லி இருக்கிறாங்க. பகவான் கிருஷ்ணரை வந்து என்ன செய்யணும், எப்போதும் எண்ணிக்கொண்டு
அதே சமயம் உனக்கு விதிக்கப்பட்ட கடமையான போரிடுதலை செய்வாயாக. அவருக்கு கடமை வந்து போரிடுதல். நம்மளோட கடமை என்ன? நம்ம குடும்பத்துல நம்ம என்ன நமக்கு கடமைகள் இருக்கோ அதை நாம செய்யணும். யாரை எண்ணிட்டு? பகவான் கிருஷ்ணரை அந்த உருவத்துல நினைச்சுக்கிட்டு உன்னுடைய செயல்களை எனக்கு அர்ப்பணித்து, நம்ம எல்லாத்தையும் என்ன செய்யணும்? பகவானுக்கு கிருஷ்ணார்ப்பணம், சர்வம் கிருஷ்ணார்ப்பணம் அப்படின்னு அர்ப்பணிச்சுட்டு உன்னுடைய மனதையும் புத்தியையும் என்னில் நிலைநிறுத்துவதன் மூலம் நம்மளோட மனசு, நம்மளோட இன்டெலிஜென்ஸ், புத்தி, அறிவு இதெல்லாம் என்ன செய்யணும்? பகவான் மேல நிலைநிறுத்தணும். அது மாதிரி செய்யறது மூலமா நீ என்னையே அடைவாய் என்பதில் சந்தேகம் இல்லை அப்படின்னு அர்ஜுனருக்கு வந்து பகவான் வந்து உபதேசம் பண்றாரு. அந்த மாதிரி நம்ம மகாமந்திரத்தை சொல்லி உச்சரிக்கும் போது நம்ம என்ன செய்வோம்னா, நம்ம வந்து காதுனால் நம்ம வாயினால உச்சரிக்கும் போது நம்ம நாக்குல வந்து பகவான் கிருஷ்ணர் வந்து நர்த்தனம், அதாவது நாட்டியம் ஆடுறாரு அப்படின்னு சொல்லப்படுது. அதனை வந்து நம்ம காதால நம்ம கேட்கிறோம். அப்போ வந்து சிரவணம் அப்படிங்கிறது நமக்கு ஏற்படுது. நம்ம மனசால அவரை வந்து தியானிக்கிறோம். அவரோட உருவத்தை வந்து நம்ம மனசுல தியானிக்கிறோம். இந்த மாதிரி செய்யும் போது நம்ம ஒரு பக்தி தொண்டுல நம்ம ஈடுபடுறோம். அப்படிப்பட்ட நிலையிலேயே நம்ம கண்டினியூவா பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா இறக்குற காலத்திலயும் சரி, அதுக்கு பிற்பாடுமே நம்ம வந்து என்ன செய்வோம்? பகவானை மறக்க மாட்டோம் அப்படிங்கிறது இங்க கொடுத்துருக்குறாங்க. இங்க யாருன்னா இவர் வந்து இவரு பிரகலாதர். அவர் என்ன செய்யறாரு? பிறக்கும் போதே, அவர் கருவுல இருக்கும் போதே என்ன செய்யறாரு? பகவானோட ஞானத்தை அடைஞ்சவர். அவர் வந்து குருகுலத்துல கல்விக்கு அவரை அனுப்பும் போது அங்க போய் என்ன செய்யறாரு? தன்னோட தோழர்கள் எல்லாரையும் வந்து ஓம் நமோ நாராயணா அப்படி சொல்லுங்கன்னு சொல்லி அவரை வந்து என்ன பண்றாரு? எல்லாரையும் பக்தர்களா மாத்திடுறாரு. அதுதான் வந்து இங்க வந்து காட்டப்பட்டது. அவங்க எல்லாம் வந்து அது வரையிலும் இரண்யகசிபுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. இவர் வந்து ஒரு பக்தரா இருக்கிறதுனால, இவரோட சங்கம் ஏற்படுறதுனால இவரோட தோழர்களும் என்ன செய்யறாங்க? பக்தியில ஈடுபடுறாங்க. அதுதான் இங்க பிக்சர்ல வந்திருக்குது. மாதாஜி இதை படிங்க. हरे कृष्ण माताजी। हरे अभ्यास योग युक्तेन सेतसा ज्ञानकामिना परम पुरुषं दिव्यं यादि पार्थनु चिन्तयन्। हरे कृष्ण माताजी। இதுல என்ன சொல்லியிருக்காங்க? பரமபுருஷ பகவானான என்னை தியானித்து எப்போதும் தனது மனதை நினைப்பதில் ஈடுபடுத்தி இவ்வழியிலிருந்து சற்றும் பிறழாது, ஒரு நேரமும் அதுல இருந்து ஃபெயில் ஆகக்கூடாது, அதுல வெற்றி அடையணும். அந்த மாதிரி நிலையில பயிற்சி செய்பவன் பார்த்தனே நிச்சயமாக என்னை அடைகின்றான் அப்படின்னு இதுல சொல்லப்பட்டிருக்கு. அதாவது அபியாசம், அதாவது நம்ம அபியாசம்ங்கிறது வந்து நம்மளோட தொடர்ந்த முயற்சி, இடைவிடாத அந்த முயற்சியை நம்ம வந்து எப்போதும் செய்யணும், பயிற்சி பண்ணிக்கிட்டே இருக்கணும். எதை பத்தி? பகவானை நினைக்கிறத பத்தி நம்மளோட மனசுல அவரை தியானம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இப்ப நம்ம வந்து கொஞ்சம் முன்னாடி ஒரு 2 ஸ்லைடுக்கு முன்னாடி நம்ம பார்த்தோம், ஒரு கம்பளி புழு வந்து என்ன செய்யுது? ஒரு கூட்டு புழுவா மாறுது, அப்புறம் வந்து பட்டாம்பூச்சியா மாறுது. அது வந்து இந்த ஒரு பிறவியிலேயே தன்னோட உடலை வந்து என்ன பண்ணுது? மாத்துது. ஒரு புழு வந்து ஒரு பட்டுப்பூச்சியா மாறுதுன்னா அதோட எண்ணம் அதுல இருக்குது, அது மாதிரி மாறணும்னு. அது மாதிரி அது மாதிரி செய்யும் போது ஏன் நம்மளால முடியாது? நாம வந்து பகவானை சென்றடையணும், பகவான் உலகத்துக்கு போகணும் அப்படின்னு நம்ம முயற்சி பண்ணணும்னா கண்டிப்பா நமக்கும் வந்து அந்த நிலை கிடைக்கும் அப்படிங்கிறதுதான். இப்ப இங்க பாத்தீங்கன்னா பகவான் விஷ்ணு தூதர்கள்ல என்ன செய்யறாங்க? அந்த மாதிரி ஒரு பகவானை நினைச்சுக்கிட்டே இருக்கிற ஒரு பக்தரை அழைக்கிறதுக்கு மேல இருந்து புஷ்ப விமானத்தோட இறங்கி வர்றாங்க. பக்தரை வந்து என்ன செய்யறாங்க? கைய பிடிச்சு அழகா கூட்டிட்டு போறாங்க அந்த கிருஷ்ண உலகத்தை சென்றடையறதுக்கு அப்படிங்கிறது இதுல மூலமா தெரியுது. இது வந்து ஸ்ரீமத் பாகவதம், அதாவது 6.1 வந்து இந்த கதை வந்திருக்குது. இந்த கதையை தான் இங்க கொடுத்துருக்குறாங்க. என்னன்னா இந்த கான்யா குப்ஜா இவர் வந்து யாருன்னா அஜாமிலன் அப்படிங்கிற ஒரு மரத்துக்கு முன்னாடி ஒளிஞ்சிருந்து பாக்குறாரு. அவர் என்ன செய்யறாரு? மதுமயக்கத்திலிருந்து ஆணும் பெண்ணும் உறவு கொள்வதை அஜாமிலன் வந்து ஒளிஞ்சிருந்து பாக்குறாரு. இவர் எங்க இருக்கு? எந்த ஊர்லன்னா கான்யா குப்ஜா அப்படிங்கிற ஒரு ஊர்ல அஜாமிலன்கிற இந்த பிராமணன் இருக்கிறாரு. அவர் வந்து என்ன செய்யறாரு? இந்த காட்சியை பார்த்ததுக்கு அப்புறம் அந்த விலை மாதுவையே வந்து என்ன செய்யறாரு? அவரு ஒரு விலை மாது, அந்த பொண்ணு அவங்களே கல்யாணம் பண்ணிக்கணும்ட்டு என்ன பண்றாரு? அவங்களுக்கு திருமணம் பண்ணிக்கிட்டு அவரோட குல தர்மம் என்ன? பிராமண குலத்துல பிறந்தவங்க வந்து சாஸ்திரங்களை படிக்கணும், மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கணும் இல்லையா? அதெல்லாம் அவரு விட்டுடுறாரு. விட்டுட்டு அவருக்கு நிறைய குழந்தைகள் பிறக்குது. அந்த மனைவி மக்களை வந்து காப்பாத்துறதுக்காக அவர் என்னென்ன செய்யணும் அட்டுழி எல்லாம் பண்றாரு. கொலை செய்யறாரு, கொள்ளை அடிக்கிறாரு, சூதாடுறாரு, ஏமாத்துறாரு,
எல்லா விதமான பாவச் செயல்கள்லயும் அவர் வந்து ஈடுபட்டு எத்தனை வருஷ காலம் 88 வயசுல வந்து அவர் கடந்துடுறாரு. அந்த மாதிரி கடந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வந்து என்ன கடைசி ஆகுதுன்னா, அவருக்கு வந்து 10 பிள்ளைங்க இருக்காங்க. கடைசி பையனுக்கு வந்து நாராயணன் அப்படின்னு ஒரு பேர் வச்சிருக்கிறாரு. அந்த மாதிரி ஒரு நேரத்துல அந்த குழந்தையோட அழகுலயும் அதோட குழந்தையோட பேச்சுலயும் அதோட நடையிலையும் வந்து என்ன செய்யறாரு, இவர் வந்து அதையே பற்று வைக்கிறாரு. அதனால எப்போதும் அந்த குழந்தைய வந்து கொஞ்சிக்கிட்டே இருப்பாரு. எப்படி கொஞ்சுவாரு, அவர் பேர் நாராயணன் இல்லையா, நாராயணா இங்க வா, நாராயணா இங்க வா, இது செய்யு அது செய்யு இது சாப்பிடு அப்படின்னு நாராயணா நாராயணான்னு எப்ப பார்த்தாலும் நாராயண நாமத்தை அவர் உச்சரிச்சுட்டே இருப்பாரு. இதே மாதிரியே நாராயணா நாராயணா சொல்லிக்கிட்டே அவர் வாழ்ந்ததுனால வர்ற நேரத்துல அவருக்கு வந்து என்ன ஏற்படக்கூடிய அந்த தருணம் வருது. மரணம் வரக்கூடிய அந்த தருணத்துல வந்து யமதூதர்கள்லாம் வர்றாங்க இவரை கட்டி பிடிச்சு இழுத்துக்கிட்டு போக. அப்போ வந்து இவர் என்ன செய்யறாரு, அவங்கள பார்த்தாலும் ஒரு பயத்துல, பயம் கூட இல்ல, அவருக்கு வந்து என்னன்னே தெரியல, ஆனா அவர் வந்து நாராயணான்னு நாராயணான்னு தானே கூப்பிடுவாரு தன்னோட குழந்தைய. அத மாதிரி அவர் வந்து கூப்பிடுறாரு. அந்த ஒரு நாள் அஜாமிலன் பயங்கரமான தோற்றத்துடன் கூடிய யமதூதர்கள் கையில் பாசக்கயிற்றுடன் வருவதை கண்டான். அவங்க யமதூதர்களை பார்த்துறாரு. பார்த்தோன்னே அவருக்கு வந்து பயம், கலக்கம் அடைந்து தன் மகனை நாராயணா அப்படின்னு வந்து வேகமா கூப்பிடுறாரு, சத்தமா அழைக்கிறாரு. அப்ப அஜாமிலன் பகவானுடைய தெய்வீக நாமத்தை பயத்தின் காரணமாக அந்த யமதூதர்களை பார்த்து பயத்தோட உச்சரிச்சா கூட அதுல எந்தவித குற்றமும் இல்லை. ஏன்னா நாராயண மந்திரம் அவ்வளவு சிறப்பு வாய்ந்த மந்திரம்னு சொல்லப்பட்டிருக்கு. அந்த நாராயண மந்திரத்துக்கு ஈடு இணை எதுவும் இல்லை. அப்படிப்பட்ட அந்த நாமத்தை அவர் உச்சரிச்சதுனால அங்கிருந்து என்ன யார் வந்துடுறா, விஷ்ணு தூதர்கள்லாம் வந்துடுறாங்க. கீழே இறங்கி வந்து அவரோட அஜாமிலனோட உயிரை வந்து யமதூதர்கள் பிரிக்க கூடாது அப்படின்னு வந்து தடுக்கிறாங்க. அந்த உயிரை நீ எடுத்துட்டு போக கூடாது, அந்த உயிர் வந்து எங்களுக்கு சொந்தம், நாங்க தான் வந்து வைகுண்டத்துக்கு எடுத்துட்டு போகணும் அப்படின்னு வந்து என்ன பண்றாங்க, சண்டை போடுறாங்க. அவங்க 2 பேருக்கும் இடையில யமதூதர்களும் விஷ்ணு தூதருக்கு இடையில வாக்குவாதம் நடக்குது. உடனே யமதூதர்கள் என்ன செய்யறாங்கன்னா, போய் நான் இங்க ராஜா கிட்டயே நான் கேட்கிறேன், அங்க போய் அவர் என்ன சொல்றாரோ அதுபடி செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு யமன்கிட்ட போறாரு. அங்க போனோன்னா யமன் என்ன சொல்றாரு, அவங்களுக்கு வந்து இது சொல்றாரு, எப்பா நீ வந்து நாராயணாங்கிற பேரை உச்சரிச்ச இடத்துக்கெல்லாம் நீ போகவே கூடாது, ரொம்ப தப்பு. பகவான் விஷ்ணுவோட அடியவர்கள் பக்கம் நீ திரும்பி கூட பார்க்க கூடாது, அந்த பக்கம் தலை வச்சு கூட நீ பார்க்காத. வந்து பகவானோட நாமத்தை வந்து அதாவது திருநாமம் 12 இடங்கள்ல பகவானோட திருநாமத்தை திலகமிட்டுக்கிறவங்களையோ அந்த துளசி மணி அணிஞ்சிருக்கவங்களையோ பகவானோட நாமங்களை உச்சரிக்கிறவங்க பக்கமா நீ வந்து என்னைக்கும் போகக்கூடாது. போனீன்னா அப்படி தப்பி தவறி பக்கம் வீட்டுக்கு போனீங்கன்னா கூட என்ன செய்யணும், அவங்கள வந்து ஒரு கும்பிடு போட்டு 3 சுத்தி வந்து அவங்கள கும்பிடு போட்டுட்டு நீ வந்துடணுமே தவிர அவங்க பக்கம் நீ அவங்க உயிரை எடுக்கணும்னெல்லாம் போயிடாத. அது வந்து ரொம்ப தப்பு. ஏன்னா பகவான் விஷ்ணு, நீ உனக்கு நான் எஜமானா எனக்கு எஜமான அந்த பகவான் விஷ்ணு, நீ அந்த தப்பை செய்யாத அப்படின்னு சொல்லி அவங்கள தடுத்துடுறாரு. உடனே என்ன செய்யறாங்க, அவங்க வந்து அஜாமிலனோட உயிரை எடுக்காம விட்டுடுறாங்க. விஷ்ணு தூதர்களும் என்ன செய்யறாங்க, உனக்கு இன்னும் வாழ்க்கை இருக்குது, நீ இன்னும் பாக்கி இருக்க காலம் வாழ்ந்துட்டு அப்புறமா வைகுண்டத்துக்கு வான்னு சொல்லி அவங்களும் விட்டுட்டு போயிடுறாங்க. அதாவது பகவான் இதெல்லாம் வந்து அஜாமிலன் பார்த்துட்டு இருக்கிறாரு. நமக்கு வந்து நாராயணான்னு ஒரு நாராயண நாமத்தை சொன்னதுக்கே இவ்வளவு பெரிய விஷயம் நமக்கு நடக்குதே அப்படின்னா, நாம எப்போதும் பக்தியில ஈடுபட்டோம்னா நமக்கு எப்படிப்பட்ட வாழ்க்கை நமக்கு கிடைக்கும், அது நம்ம இவ்வளவு காலம் வீணடிச்சிட்டோமே, தப்பு பண்ணிட்டோமே அப்படின்ட்டு அவர் என்ன செய்யறாரு, அதுக்கு பிற்பாடு பத்ரிகாசிரமம் போய் அங்க வந்து பகவான் வணங்கி தவம் புரிஞ்சு பகவான் நாமத்தெல்லாம் உச்சரிச்சு அதுக்கு பிறகு அவரோட காலம் முடிஞ்சப்ப வைகுண்டம் போறாருங்கிறது இந்த கதை. இது பாகவதத்துல வருது. அதாவது என்ன இதுல சொல்றாங்கன்னா, பகவானோட நாமத்தை வந்து ஹரிநாமம் வந்து பாவத்தை அழிக்கக்கூடிய, ஹரின்னு சொன்னாலே பாவத்தை அழிக்குமா. நம்ம காலையில தூங்கி எந்திரிச்சோன்னா படுக்கையை விட்டு எழுந்திரிச்சோன்னா ஹரி ஹரி ஹரின்னு ஒரு 7 தரம் சொல்லணும். சொல்லிட்டு தான் நம்ம வந்து எழுந்திருக்கணும் சொல்றாங்க. அது மாதிரி ஹரிநாமம்ங்கிறது அவ்வளவு உயர்ந்தது. அததான் வந்து இந்த இடத்துல வந்து அந்த நாமத்தோட மதிப்பை வந்து இங்க சொல்லியிருக்கிறாங்க. அது வந்து நம்ம என்ன செய்யணும், யமன் வந்து நம்ம கிட்டக்கவே நெருங்க மாட்டாரு அப்படிங்கிறது இந்த கதையில இருந்து தெரியுது. இததான் அவங்க வந்து இந்த கதையில அதுதான் வருது. யம தூதர்களும் விஷ்ணு தூதர்களுக்கும் இடையே நடந்த சொற்பொழிவை கேட்ட பிறகு அஜாமிலன் வந்து என்ன செய்யறாரு, அந்த பகவானுடைய இடையிலான பகவானுக்கும் உயிர்களுக்கும் இடையான அந்த உறவை பற்றிய தெய்வீக மத கோட்பாடுகளை புரிந்து கொள்றாரு. புரிந்துகிட்டு அப்புறம் அவர் என்ன செய்யறாரு, தூய பக்தரனா மாறி
பாவச் செயல்கள் எல்லாத்தையும் அவர் நினைவுபடுத்தி பார்த்துட்டு ரொம்ப கஷ்டப்படுறாரு, மனசை வந்து வருத்தப்படுறாரு. அப்புறம் ஒரு ஹரிபக்தரா மாறி அதுல வாழ்ந்து பின்னாடி வந்து வைகுண்டம் ஏறி வைகுண்டத்துக்கு என்ன பண்றாரு, அவரை அழைக்கிறதுக்கு வந்து இங்க புஷ்பக விமானம் வருது, வைகுண்டத்துக்கு அவர் போய் சேர்றாருங்கிறது தான் இந்த கதையில காட்டியிருக்கிறாங்க. மாதாஜி இதை படிங்க. हरे कृष्ण माताजी। ஹரேஷ். कविं पुराणम् अनुशासितारम् अनयोर अनियां च अनुस्मरेत्य सर्वस्य तातरम् अचिन्त्यरूपम् आदित्यवर्णं तमसा परस्तात्। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. எல்லாம் அறிந்தவர் பகவான் வந்து எல்லாத்தையும் அறிந்த முக்காலமும் உணர்ந்தவர், எல்லாமே விஷயங்களும் தெரிஞ்சவர், மிக பழமையானவர். அவர் எந்த காலத்துல தோன்றினாரு, எப்படிப்பட்டவர்ங்கிறது யாருக்கும் தெரியாது, அவ்வளவு பழமையான புராணமானவர். கட்டுப்படுத்துவர், நம்ம உயிர்வாழிகள் அனைவரையும் இயற்கையையும் கட்டுப்படுத்துவர் அவர் தான். அணுவை விட சிறியவர், அதாவது நம்மளோட ஆன்மா வந்து 10,000த்துல ஒரு பங்கு, முடியோட நுனியில 10,000த்துல ஒரு பங்குன்னா அதை விட சிறிய உருவம் எடுத்து அந்த ஆத்மாக்குள்ள போய் அவரு பரமாத்மாவா இருக்கிறாருன்னா எவ்வளவு சின்ன உருவம் அவரால் எடுக்க முடியுது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அதே சமயத்துல விராட் உருவம் எடுத்து விஸ்வரூபமா பெரிய உருவத்திலையும் அவரால் இருக்க முடியும், உலகத்தையே அடைச்சிட்டு அவரால் இருக்க முடியும். வாமன ரூபமா வந்து சின்ன உருவம் எடுத்து இது உலகளந்த பெருமாளா, திருவிக்கிரம பெருமாளா வந்து என்ன செய்வாரு, விண்ணையும் மண்ணையும் தன்னோட திருவடியால் அளக்கக்கூடிய அந்த ரூபமும் அவரால், அவருக்கு எதை நினைக்கிறாரோ அந்த ரூபத்தை அவரால் எடுக்க முடியும். அப்படிப்பட்ட வந்து சக்தி படைத்தவர், எல்லாவற்றையும் பராமரிக்கக்கூடியவர், எல்லா பௌதிக கருத்துக்களுக்கும் அப்பாற்பட்டவர். ஏன்னா எல்லா பௌதிகத்தையும் படைச்சவரே அவரு தான். புரிந்து கொள்ள முடியாதவர், அவர் யாராலையும் புரிஞ்சுக்க முடியாது, தேவர்களாலையும் புரிஞ்சுக்க முடியாது, முனிவர்களாலையும் புரிஞ்சுக்க முடியாது, சிவனாலையும் புரிஞ்சுக்க முடியாது, பிரம்மாவாலையும் புரிஞ்சுக்க முடியாது, யாராலையும் என்ன பண்ண முடியாது, பகவானுடைய செயல்களை பத்தி நம்மளால ஒரு நிமிஷம் கூட நம்மளால புரிஞ்சுக்க முடியாது. ஆனா பக்தியில ஈடுபட்ட அந்த பக்தர்களால என்ன பண்ண முடியும், அவரை கொஞ்சம் புரிஞ்சுக்க முடியும், அவர்கிட்ட நெருங்க முடியும். இப்ப அர்ஜுனர் எல்லாம் கிட்டக்க இருக்காரு இல்லையா, அது மாதிரி. அப்புறம் ரூபமுடைய நபர், அவர் வந்து சச்சிதானந்த விக்கிரக ரூபம், அவர் வந்து அழகிய ரூபமுடையது. அதுதான் இதுல வரும், ஈஸ்வரக பரமகிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரக அனாதிராதி கோவிந்தக சர்வகாரண காரணம்னு பிரம்ம சமீதியில சொன்னப்பட்டு அவருக்கு வந்து ஒரு உருவம் இருக்கு. மாயாவாத தத்துவதிகள் என்ன சொல்றாங்கன்னா, அவருக்கு உருவம் கிடையாது அப்படின்னு, ஒரு பகவானே கிடையாது, அவருக்கு எந்த உருவமும் கிடையாது அப்படின்னு எல்லாம் சொல்றாங்க இல்லையா. இந்த ரூபமுடைய நபர்னு இதுல சொல்றதுல இருந்து அவர் ஒரு ஹீஸ் எ பர்சன், அவருக்கு ஒரு ரூபம் இருக்கு அப்படிங்கிறது தெரியும். ஆனா நம்மள மாதிரி புலன்கள் அவருக்கு கிடையாது. அவருடைய புலன்கள்லாம் எப்படி இருக்குன்னா ஆன்மீகமானவை. அவர் வந்து கண்ணாலேயே சாப்பிட முடியும், கையாலேயே வந்து நடக்க முடியும். அந்த மாதிரி எல்லா அவருடைய புலன்கள் எல்லாம் எந்த புலனை வச்சு எந்த வேலையை வேணாலும் அவரால் செய்ய முடியும். அவர் வைகுண்டத்துல இருந்தபடியே இங்க வந்து பூலோகத்துல இருக்கிற ஒன்றை வந்து அவரால் எடுக்க முடியும். அந்த மாதிரி ஆற்றல் வந்து அவர்கிட்ட இருக்கு, அவர் புலன்களுக்கு. நம்ம மாதிரி சாதாரண பௌதிக கண்களோட பார்த்தா புரிஞ்சுக்க முடியாது. அப்புறம் சூரியனை போன்று பிரகாசமானவர். அப்புறம் எப்படிப்பட்டவர், ஒரு சூரியன் இல்ல, பல்லாயிரக்கணக்கான சூரியன்கள் வானத்துல தோன்றினா எவ்வளவு ஜெகஜோதியா இருக்குமோ அந்த அளவுக்கு பிரகாசம் உடையவர், பார்க்கவே கண்ணு கூசம். அந்த மாதிரி இது இரண்மையேன பாத்திரேன அப்படின்னு ஒரு இதுல வருது. அதாவது அவரோட ரூபத்தை வந்து பார்க்க முடியாம அந்த அவரோட பிரம்ம ஜோதி வந்து தடுக்குது. அப்போ வந்து அது வந்து அந்த திரையை விளக்குங்க, நான் உன்னை பார்க்கணும் அப்படின்னு வந்து பாட்டு இருக்குது. அந்த மாதிரி அவ்வளவு பிரகாசமானவர், அதான் சுயம் பிரகாசமானவர் அப்படின்னு சொல்லப்படுது. ஜட இயற்கை கடந்த உன்னதமானவர், ஜடத்துக்கே அதிபதி அவரு தான், அவர்கிட்ட இருந்துதான் ஜட இயற்கையே உற்பத்தி ஆகுது. அப்படிங்கும் போது அவரோட அதை கடந்தவர். இந்த மாதிரி ஒருத்தர் வந்து என்ன செய்யணும், பரமபுருஷரை தியானம் செய்ய வேண்டும். அவங்க உங்களுக்கு பிடிச்ச ரூபத்துல, ஷாம சுந்தர வடிவத்திலேயோ, இல்ல வந்து நமக்கு ஒரு கோவிந்த வடிவத்திலேயோ, இல்ல வந்து நரசிம்மர் வடிவத்திலேயோ, மாதவன் கேசவான்னு எவ்வளவோ இருக்கு. நமக்கு என்னென்ன வடிவத்துல பகவானை பிடிக்குமோ, 4 கரங்களை உடைய அந்த நாராயண ரூபத்திலேயோ நாம என்ன செய்யலாம், அவரை வந்து நம்ம மனசுல நினைச்சு நம்ம வந்து தியானம் பண்ணணும் அப்படின்னு இதுல கொடுத்துருக்குறாங்க. இது வந்து என்னன்னா, பூமாதேவி வந்து ஒரு நாள் பிரம்மா பார்க்க போறாங்க. அசுர மன்னர்களால வந்து நிறைய தொந்தரவு ஏற்பட்ட காலத்துல, அந்த துவாபர யுகத்துக்கு முன்னாடி அவங்க என்ன செய்யறாங்க, பிரம்மா கிட்ட போய் வேண்டுறாங்க, என்னோட அந்த ராட்சசர்கள்லாம் வந்து என்ன தாங்க முடியல அவங்களோட தொல்லை,
அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு பசு வடிவத்துல போய் பிரம்மா கிட்ட போய் வந்து கண்ணீர் வடிச்சு சொல்றாங்க தன்னோட கஷ்டத்தை. அப்ப வந்து பிரம்மா என்ன சொல்றாரு, தியானத்து மூலமா பகவான் விஷ்ணு கிட்ட செய்தி அனுப்புறாரு. அந்த செய்தி வந்து அவருக்கு தியானத்து மூலமாவே பதில் வருது. என்ன சொல்றாங்க, பூமாதேவியை கவலைப்பட வேணாம்னு சொல்லு, நான் கூடிய விரைவில் தேவகி வசுதேவருக்கு மகனா வந்து பூமியில பிறப்பேன் அப்படின்னு சொல்லி அந்த செய்தியை சொன்னோன்னா அதை வந்து இங்க இருக்கிறவங்களை சுத்தி இருக்க தேவர்களுக்கெல்லாம் அவர் வந்து தெரிவிக்கின்றாரு. அதுதான் இந்த காட்சியில இருக்கு. இது வந்து விலாச விரிவாக்கம். விலாச வகையில வந்து பிரபவ விலாச, வைபவ விலாசன்னு 2 வகையான விலாச அவரோட விரிவங்கள் இருக்கு. முதல் 4 விரிவுகள் வந்து பலராம பகவானிடமிருந்து தோன்றியவை. அது என்னன்னா அப்படின்னா வசுதேவர், சங்கர்ஷ்ணன், பிரத்யும்னன், அனிருத்தா அப்படின்னு 4 வகையான முதல் விலாச விரிவாக்கம் வந்து ஃபர்ஸ்ட் சதுர்வியூகம் அப்படின்னு சொல்லப்படுது. மறுபடியும் அந்த பலராமர்கிட்ட இருந்து அடுத்த சங்கர்ஷ்ணர்கிட்ட இருந்து மறுபடியும் அதே 4 விரிவாக்கம் வரும். அதுக்கு பிற்பாடுதான் என்ன செய்வாங்க, இவர்கிட்ட இருந்து சங்கர்ஷ்ணர்கிட்ட இருந்து முதல் விஷ்ணு புருஷ அவதாரமா மகாவிஷ்ணு தோன்றுவாரு. இது மாதிரி பிரபாவ வெளிப்பாடுகள் முழுமையாக ஆற்றல் மிக்கவை, வைபவ வெளிப்பாடுகள் ஓரளவு சக்தி வாய்ந்தவை. ஃபர்ஸ்ட் வர்ற அந்த விரிவங்கள்லாம் எப்படின்னா அவரோட முழு சக்தியையும் எடுத்துக்கிட்டு வருவோம். அடுத்தது வந்து வைபவ வெளிப்பாடுகள்னு சொல்லக்கூடியது வந்து அவர் சக்திகள் 64 இருக்குன்னா அதுல கொஞ்சம் குறைஞ்சு 60, 50 அப்படின்னு சக்தி குறைபாடோட வெளியில வரும் அப்படின்னு இதுல வந்து சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி இதை படிங்க. हरे कृष्ण माताजी। ஹரே माम उपेत्य पुनर्जन्म दुःखालयम् अशाश्वतं नाप्नुवन्ति महात्मनः संसिद्धिं परमां गतः। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அதாவது இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, பக்தியில் யோகிகளான மகாத்மாக்கள் என்னை அடைந்த பிறகு முற்றிலும் துன்பம் நிறைந்த இந்த தற்காலிகமான உலகத்திற்கு திரும்பி வருவதே இல்லை, ஏனெனில் அவர்கள் மிக உயர்ந்த பக்குவத்தை அடைந்து விட்டனர் அப்படின்னு இதுல சொல்லிட்டு இருக்கு. இறக்கும் நேரத்துல வந்து ஒருத்தவங்க வந்து என்ன செய்யணும், உயிர் மூச்சை வந்து இந்த புருவங்களுக்கு மத்தியில நிறுத்தி யோக பலத்தினால பகவானை வந்து முழு நினைவோட பக்தி செலுத்தணுமா. பரமபுருஷ தியானிக்கிறவங்க எங்க போவாங்க அப்படின்னா அந்த பகவானோட உலகத்துக்கே வந்து அவங்க சென்றடைகிறாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அதுதான் வந்து இதுல வந்து கொடுத்துருக்குறாங்க. அப்படிப்பட்ட மகாத்மாக்கள் வந்து எங்க போறாங்க, அவங்க அதாவது இப்ப பாவம் செஞ்சவங்க வந்து வையாரிவன்கிற அந்த ரிவர்ல அந்த பசுவோட வாழை பிடிச்சு முடிய பிடிச்சிட்டு போவாங்க, நரகலோகத்துக்கு போவாங்கன்னு சொன்னேன் இல்லையா. அது மாதிரி இந்த புண்ணியம் செஞ்ச அந்த மகாத்மாக்கள் என்ன செய்வாங்கன்னா, இந்த கோலோக விருந்தாவன பிக்சர் நான் பின்னாடி காட்டுறேன். அதுல பாத்தீங்கன்னா பிரஜா ரிவர்னு ஒண்ணு இருக்கும். அந்த ரிவர்ல போய் விஷ்ணு தூதர்கள் என்ன செய்வாங்க, அவங்கள டிப் பண்ணி கீழே முழுக வச்சு குளிக்க வச்சு அதுல வந்து அவங்களுக்கு நல்லா அலங்காரம் எல்லாம் பண்ணி வந்து எங்க போவாங்க, பகவானோட உலகத்துக்கு வந்து கொண்டு விடுவாங்களாம். இது ரொம்ப மரியாதையோட. அப்படிப்பட்ட ஆத்மாக்கள் வந்து என்ன செய்யும், திரும்பி இந்த உலகத்துக்கு வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதை படிங்க மாதாஜி. மாதாஜி ஹரே கிருஷ்ணா. पढ़ म्यूट पढ़िचिट्टु सारी माताजी। आ ब्रह्मा पुनला लोहा पुनरावर्तिनो अर्जुना माम उपेत्य तु कौन्तेय पुनर्जन्म न विद्यते। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. அதாவது ஜட உலகின் மிக உயர்ந்த உலோகத்திலிருந்து மிகவும் தாழ்ந்த லோகம் வரை அனைத்தும் பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த உலகங்களே அப்படின்னு சொல்லி இருக்கு. பிரம்ம போனால் லோகா, பிரம்மலோகத்துல இருந்து கீழே இருக்க நரகலோகம் வரையிலும் என்னதுன்னா துன்பம் நிறைந்த இடங்கள். ஆனால் குந்தியின் மகனே, என்னுடைய இடத்தை அடைவன் என்று மறுபிறவி எடுப்பதில்லை அப்படின்னு சொல்றாரு. இப்போ வந்து இந்த சொர்க்கலோகம் இருக்குது, அங்க என்ன நடக்குது, அதுவும் கலவரம் நிறைந்த சொர்க்கம்னு தான் சொல்றாங்க. ஏன்னா அங்கேயும் வந்து என்ன செய்யறாங்க, இந்திரன் வந்து தன்னோட பதவியை வந்து விட்டு கொடுக்காம எப்போதும் வந்து தேவர்களோட அசுரர்களோட போட்டி போட்டுக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே தான் இருப்பாங்க. அங்க வந்து பிரச்சனைகள் இருக்கு அப்படிங்கிறது தெரியுது. அடுத்தது கலவரம் நிறைந்த பூமி. இந்த பூலோகம் எப்படி இருக்கு அப்படின்னு நினைச்சீங்கன்னா, எப்போது அணுகுண்டை போடலாமா, எப்ப வந்து அடுத்த நாட்டை அழிக்கலாம், பக்கத்து வீட்டுக்காரவனை எப்படி நம்ம வந்து வெற்றி கொள்ளணும் அப்படின்னுட்டு இங்கேயும் வந்து என்ன செய்யறாங்க,
அடுத்தவங்களோட துன்பத்திலேயே தான் வந்து இன்பம் காண்ற மக்களா இங்க இருக்கிறாங்க. அதையும் நம்ம வந்து பூலோகத்தை பத்தி உங்க எல்லாருக்குமே தெரியும். நரகலோகம் எப்படி இருக்கும்? எப்போதும் அவங்க வந்து நரகத்துல இதை பார்த்தீங்கன்னா நெருப்பு குழியில தள்ளுறாங்க. அங்க ஏகப்பட்ட நரகம் இருக்குது. அதுல வந்து மாமிசம் உண்றவங்களதான் வந்து என்ன செய்வாங்க, இந்த கும்பி பாகம்னு சொல்லக்கூடிய அந்த நரகத்துல வந்து யமன் பிடிச்சு தள்ளுவாராம். அதாவது எண்ணெய் கொப்பரையில வந்து அந்த சோலை தூக்கி உள்ள போடுவாராம். அந்த மாதிரி கொடுமைகள்லாம் நிறைந்தது நரகம்னு தெரியுது. மொத்தத்துல என்ன தெரியுது, அந்த பிரம்மா வந்து வாழக்கூடிய அந்த லோகத்துல இருந்து கீழே பாதாள லோகம் வரையில இருக்க அந்த 14 உலகங்களுமே என்ன செய்யுது, பிறப்பும் இறப்பும் மாறி மாறி நடைபெறும் துன்பம் நிறைந்த இடங்கள். பிரம்மாவுக்கும் ஆயுள் வந்து ஒரு 100 வயசு தான் சொல்லப்பட்டிருக்கு. அவரும் அந்த குறிப்பிட்ட காலத்துக்கு அப்புறம் அவர் என்ன செய்வாரு, அவர் வந்து தன்னோட உடலை விட்டுட்டு அடுத்த ஒரு பிரம்மா தான் வந்து வருவாரு ஆட்சிக்கு. அது மாதிரி கடல்ல இருக்க நீர்க்குமிழிகளை வந்து எப்படி எண்ண முடியாதோ அது போல பிரம்மாவோட பிறவிகளையும் எண்ண முடியாதான். அவ்வளவு பிரம்மாக்கள் வந்து இந்த உலகத்துல தோன்றி தோன்றி அழிகிறாங்க அப்படின்னு சொல்லப்படுது. நாம கூட நினைச்சோம்னா பஞ்சாக்னி வித்யான்னு ஒரு வித்யா இருக்குது. அந்த வித்தியை நம்ம வந்து செய்யும் போது நாம வந்து பிரம்மாலோகத்துல சென்று நம்மளும் வாழக்கூடிய வாழ்க்கை கிடைக்கும்னு சொல்லுது. ஆனா நமக்கு அதெல்லாம் தேவையில்லை. நம்ம எல்லாம் பக்தர்களா மாதிரி பகவானோட உலக விருந்தாவனம் சென்றடைகிறது தான் நம்மளோட அல்டிமேட் கோலா நம்ம வச்சுக்கிட்டு இருக்கோம். அதே மாதிரி எல்லா உலகமும் துன்பம் நிறைந்த இடம்னு இதுல சொல்லியிருக்காங்க. இதுல வந்து என்ன சொன்னீங்க, இந்த ஸ்லோகங்களை படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। सहस्रयुग पर्यन्तमः इत्यात् ब्रह्मणो विदुः रात्रिं युग सहस्रान्तं ते आहारात् रवितो जनः अव्याक्तात् व्यक्त सर्वः यागमे प्रलयन्ते तत्रैव यक्तसं जके भूतग्रामसा एवं भूत्वा प्रलीयते रात्रयाग्मे अवशे पार्थ प्रभत्यहारमे। हरे कृष्ण माताजी। हरे कृष्ण माताजी, ஒரே ஒரு மினிட். ஹரே கிருஷ்ணா. இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க இந்த ஸ்லோகங்கள்ல அப்படின்னா, மனித கணக்கின்படி 1000 யுகங்களை கொண்ட காலம் பிரம்மாவின் ஒரு பகலாகும். அவரது இரவின் காலமும் அது போன்று நீண்டது. பகவானோட பிரம்மாவோட ஆயுள் காலத்தை பத்தி நம்ம ஏற்கனவே 4th சாப்டர்ல படிச்சிருக்கிறோம். அவரோட ஆயுள் காலம் எப்படின்னா சதுர்யுகம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த 4 யுகங்களும், கலியுகம், அந்த துவாபர யுகம், திரேதா யுகம், சத்தியயுகம்னு சொல்லக்கூடிய அந்த 4 யுகங்களும் 1000 முறை சுழலும் போது அது வந்து ஒரு கல்பம்னு சொல்லப்படுது. அது வந்து ஒரு பகல், பகவான் பிரம்மாவோட ஒரு பகல். அதை போல இன்னொரு முறை சுழண்டா அவரோட இரவு. ஆக மொத்தம் என்ன 2000 தடவை இந்த சதுர்யுகங்கள் சுத்திச்சுன்னா பிரம்மாவோட ஒரு நாள் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். அடுத்தது பிரம்மாவின் பகல், அந்த பிரம்மாவுக்கு வந்து 100 வருஷம். அது போல ஒரு நாளோட கணக்கு அது போல அவர் வந்து எத்தனை நாள், 100 நாள் சுழண்டுதுன்னா அவர் என்ன செய்வாரு, அவரோட ஆயுள் வந்து முடிஞ்சிடும். 100 வயசு தான் அவருக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆனா நம்மளோட மனித கணக்கை விட அவர் வந்து அதிகமானது அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அது மாதிரி இருக்கும்போது ஒரு நாள்ல வந்து அவர் 1000 வருஷம் தோன்றினா, 1000 சதுர்யுகம் முடிஞ்சோன்னா அவரோட ஒரு பகல் முடியும் போது எல்லா ஜீவாத்மாக்களும் அவ்வியக்த நிலையிலிருந்து தோன்றுகின்றனர். அப்போ அவர் வந்து என்ன செய்யறாரு, பகல் நேரத்துல படைப்பு தொழிலை செய்யறாரு, இரவு நேரத்துல அவர் தூங்குறாரு. தூக்கம் வந்தோடனே என்ன செய்யுது, இரவு வந்தவுடன் அவர்கள் மீண்டும் அவ்வியக்தத்துடன் இணைந்து விடுகின்றனர். எல்லாரும் என்ன போய் ஒடுங்கிடுறாங்க அதுக்குள்ள, எல்லா உயிர் வாழிகளும்.
பகல் வந்தாலும் மறுபடியும் படைச்சு வெளியில வருது. இந்த உயிர்வாழிகள் வந்து எப்படி வந்து படைக்கப்படுது, எப்படி வந்து மறையுது, அவ்வியக்தமா எப்படி வந்து மறைஞ்சிருக்கு அப்படிங்கிறது வந்து இதுல இருந்து தெரியுது. இது வந்து ஒரு பார்ஷியல் பிரளயம். அதாவது பிரம்மாவோட ஒரு பகல்ல வந்து உயிர்கள் வந்து படைக்கப்படுறதும், இரவு நேரத்துல மறையறதும் இது பார்ஷியல் பிரளயமா இங்க கொடுத்திருக்கிறாங்க. மீண்டும் மீண்டும் பிரம்மாவின் பகல் வரும்போது இந்த ஜீவாத்மாக்கள் தோன்றுகின்றனர். பிரம்மாவின் இரவு வரும்போது இவர்கள் அனாதரவாக அழிக்கப்படுகின்றன. அப்போ வந்து என்ன செய்யறோம், பிரம்மாவோட இரவு நேரத்துல அழிஞ்சு 1000 சதுர்யுகங்கள் வந்து நம்ம என்ன செய்யறோம், இருக்கிற இடம் தெரியாம இருக்கிறோம். திருப்பி 1000 சதுர்யுகங்கள் முடிஞ்சு திருப்பி வந்து நம்ம வந்து வெளியில வர்றோம். அதுதான் வந்து நம்ம உயிர்வாழிகளோட தோற்றம் எப்படிங்கிறத இங்க கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஸ்லோகத்தை படிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी। परस्तस्मात् भावो अन्यो अव्यक्तो अव्यक्तात् सनातनः या सा सर्वेषु भूतेषु नश्येषु न विनाशयाति। हरे कृष्ण माताजी। ஹரே கிருஷ்ணா. இருப்பினும் தோன்றி மறையும் இந்த ஜடத்திற்கு அப்பால் நித்தியமானதும் திவ்யமானதுமான மற்றொரு தோன்றாத இயற்கை உள்ளது. அது எது அப்படின்னு கேட்டா அதுதான் பரமமானது, என்றும் அழிவடையாதது. இவ்வுலகில் உள்ள அனைத்தும் அழிவடையும் போதும் அப்பகுதி அழிவடைவதில்லை. அதாவது எது அப்படின்னா, இங்க பகவான் வந்து அழகா வந்து 4 கை ரூபத்துல பகவான் விஷ்ணு இங்க இருக்கிறார் இல்லையா, அந்த வைகுண்ட லோகம், அந்த கோலோக விருந்தாவனம், இதெல்லாம் வந்து என்ன ஆன்மீக உலகம்னு சொல்லப்படுது. இது வந்து இந்த பௌதீக உலகம் அழியும் போது, இந்த உயிர்கள்லாம் அழியும் போதும் அது என்ன செய்யாது, அழியாது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அது வந்து நிரந்தரமானது, என்னைக்குமே வந்து அதுக்கு அழிவு கிடையாது. அது வந்து பரம இயற்கை, பரமமானது. அப்படிப்பட்ட உலகம் வந்து இந்த உலகம்லாம் அழிஞ்சாலும் 14 உலகங்களும் அழிஞ்சாலும் அந்த உலகம் அழியாது அப்படின்னு சொல்லப்படுது. அந்த உலகத்துக்கு தான் நாம எல்லாம் என்ன செய்யணும், போக விருப்பப்படணும். அங்க இருக்கிறவங்க எல்லாமும் நித்தியமானவர்கள், அவங்க எல்லாம் சந்தோஷமே அனுபவிச்சுக்கிட்டு இருக்கக்கூடியவங்க. அதுதான் இங்க சொல்லியிருக்கு. மாதாஜி இந்த 2 ஸ்லோகங்களை படிங்க. हरे कृष्ण माताजी। अग्निर्ज्योति अह शुक्लः षण्मास उत्तरायणं तत्र रायता गच्छन्ति ब्रह्म ब्रह्म विदो जनः तूमो रात्र तथा कृष्णा षण्मासा दर्शनायनं तत्र सत्रमसं ज्योतिर् योगी प्राप्य निवर्तते। हरे कृष्ण माताजी। हरे कृष्णा। இதுல என்ன செய்யறாங்க, இதுல என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, எந்த நேரத்துல எந்த உயிர்வாழி இந்த உடலை விட்டு வெளியேறுதோ அது எங்க போகுது, எங்க போனா திரும்பி வராது, எங்க போனா திரும்பி வரும் அப்படிங்கறது இங்க கொடுத்திருக்கிறாங்க. இந்த ஃபர்ஸ்ட் ஸ்லோகத்துல வந்து பரபிரம்மனை அறிந்தவர்கள், பகவானை நல்லா உணர்ந்தவங்க எல்லாம் என்ன செய்வாங்க அப்படின்னா, அவரை பத்தி உணர்ந்தவர்கள் வந்து அக்னி தேவனின் ஆதிக்கத்தில், அந்த அக்னி தேவனோட ஆதிக்கம் இருக்கக்கூடிய அந்த காலகட்டத்துல ஒளியில், பகலில், அந்த வெளிச்சத்துல, பகலின் நல்ல நேரத்தில், அதாவது பிரம்ம முகூர்த்த நேரம் சொல்றோம்னா அந்த மாதிரி நேரத்துல, வளர்பிறை, நமக்கு தெரியும் வளர்பிறை தேய்பிறைன்னு, அந்த மாதிரி வளர்பிறை காலத்துல 2 வாரங்கள், அந்த வளர்பிறை இருக்கக்கூடிய அந்த 2 வாரங்கள்ல, அமாவாசைக்கு பின்னாடி பௌர்ணமிக்கு முன்னாடி வர அந்த 2 காலகட்டங்கள்ல சூரியன் வடக்கு நோக்கி செல்லும் அந்த 6 மாதங்களில், அதான் வந்து என்ன செய்யறாங்க, உத்தராயணம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த உத்தராயணம் எப்போ வரும், தை மாசத்துல இருந்து ஆனி மாசம் எண்டு வரையிலும், ஆடி பிறக்கிறதுக்கு முன்னாடி வரையிலும் உள்ள அந்த காலகட்டங்கள்ல இந்த உலகத்தை விட்டு சென்றவர்கள் இந்த வருவாங்க, பகவானோட உலகத்தை வந்து சென்றடைகிறாங்க. திரும்பி அவங்க வந்து இங்க வரமாட்டாங்க, பிறவியே எடுத்து வரமாட்டாங்க அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது இதுல என்ன சொல்லியிருக்கிறாங்க, புகை பாத்தீங்கன்னா புகையா புகையுது இல்லையா, அந்த மாதிரி புகையிலும் ராத்திரி நேரத்துல இரவிலும் தேய்பிறையிலும், அந்த நம்மளோட 2 வாரங்கள் இருக்கு இல்லையா தேய்பிறை காலம், அந்த 2 வாரங்கள்லயும் சூரியன் தெற்கு நோக்கி செல்லும் 6 மாத காலங்கள், அதாவது சூரியன் வந்து தெற்கு நோக்கி நகரும் அந்த காலகட்டம் வந்து தட்சிணாயனம் சொல்லப்படுது. ஆடியில இருந்து மார்கழி எண்டு வரையிலும் அந்த காலகட்டங்கள்ல உயிரை விடக்கூடிய, இந்த உலகத்தை விட்டு செல்லக்கூடிய யோகிகள் எங்க போவாங்க அப்படின்னா சந்திரலோகத்தை அடைத்து அங்க சுகங்கள் எல்லாம் அனுபவிச்சுட்டு மறுபடியும் திரும்பி இந்த பூமிக்கே வர்றாங்க அப்படின்னு இந்த இதெல்லாம் வந்து சாஸ்திரங்கள்ல சொல்லப்பட்டிருக்கு. மாதாஜி இதை படி. हरे कृष्ण माताजी। वेदेषु यज्ञेषु तपसु चैव
स्थानेषु यत् पुण्यफलं प्रतिष्ठम् अत्येति तत् सर्वम् इदं विदित्वा योगी परं स्थानम् उपैति सात्यम्. हरे कृष्ण माताजी. பக்தி தொண்டின் பாதையை ஏற்பவன் வேதங்களை படித்தல், யாகங்களை செய்தல், தவம் புரிதல், தானம் கொடுத்தல், கர்ம ஞான பாதைகளை மேற்கொள்ளுதல் ஆகியவற்றால் அடையப்படும் பலன்களை இழப்பதில்லை. இது எல்லாம் இத்தனையும் நம்ம செய்ய வேண்டிய அவசியமே இல்லை. இதெல்லாம் செய்யாமலேயே என்ன செய்வான், பக்தியில ஈடுபடுறவங்களால இந்த செயல்கள்லாம் செஞ்சதுக்கான பலன் கிடைக்குது அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. பக்தி தொண்டை செய்வதன் மூலமாக இவை அனைத்தையும் பெற்று இறுதியில் நித்தியமான உன்னத உலகத்தை அவன் அடைகின்றான். அவன் என்ன செய்யணும், ரொம்ப கஷ்டப்பட்டு வேதங்களெல்லாம் படிக்க வேண்டிய அவசியம் இல்லை, யாகம் செய்யணும்னு அவசியம் இல்லை, தவம் புரிய வேண்டிய அவசியம் இல்லை, தானம் கொடுக்கணுங்கிற அவசியம் இல்லை. அதாவது எல்லா கர்மாக்களையும் இந்த 18வது சாப்டர்ல 66வது ஸ்லோகத்துல வரும். சர்வ தர்மான் பரித்யஜ்ய மாமேகம் சரணம் ரஜ அகம் துவாம் சர்வ பாபேபியோ மோட்ச இக்ஷாமி மாசுஷக அப்படின்னு வரும். அது என்னன்னா, நீ எல்லா விதமான தர்மங்களையும் கைவிட்டுட்டு நீ என்கிட்ட சரணடை அப்படின்னு பகவான் சொல்றாரு. நான் உன்னோட பாவங்கள் எல்லாம் விலக்கி நான் உனக்கு என்ன மோட்சத்தை நான் கொடுக்குறேன், உன்னை நான் பாதுகாக்கிறேன் அப்படின்னு சொல்லுவாரு. அதுதான் இந்த இந்த இதுலயும் கொடுத்துருக்குறாங்க. கர்ம ஞான பாதை அப்படின்னா கர்மயோகம் செய்ய வேண்டாம், ஞான யோகம் செய்ய வேண்டாம், தியான யோகம் செய்ய வேண்டாம். நீ நேரா பக்தி யோகம் மட்டும் செய்யி, பகவான்கிட்ட சரண்டர் ஆகு. சரண்டர் அடைஞ்சினா மட்டுமே நான் என்ன செய்வேன், நான் உன்னை பாதுகாப்பேன் அப்படிங்கிறது தான் இந்த ஸ்லோகம் மூலமா நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. இது கோலோக விருந்தாவனம், அந்த அந்த பிக்சர்லாம் இதுல இருக்கு. கோலோக சாட் கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம இதை விரிவா இதுல அது சின்னதா இருக்கு, உங்களுக்கு தெரியாது, இதுல காட்டுறேன். இதுதான் கோலோக விருந்தாவனம் சொல்லப்படுது. இது நம்ம கிருஷ்ணலோகம், கிருஷ்ணலோகம், கிருஷ்ணரை சென்றடையணும், பகவான் கிருஷ்ணரோட கோலோகத்துக்கு விருந்தாவனம்னு எல்லாம் சொல்றோம் இல்லையா. அந்த உலகம் எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த மாதிரி ஒரு ஷேப்ல தான் அவங்க நமக்கு காட்டியிருக்கிறாங்க. எப்படி காட்டியிருக்கிறாங்க, இது ஒரு தாமரை இதழ், நிறைய அடுக்கடுக்கா எத்தனை வகையான தாமரை இதழ்கள் இதில் சுத்தி இருக்கு. சகஸ்ர தாமரை மாதிரி இருக்குது இல்லையா. இது நடுவுல இருக்கிறது யாருன்னா ராதையும் பகவான் கிருஷ்ணரும் அங்க என்ன செய்யறாங்க, அங்க வசிக்கிறாங்க. அவங்க அவங்க தூய்மையான அந்த விளையாட்டுல அவங்க என்ன செய்யறாங்க, சந்தோஷமா விளையாண்டுகிட்டு இருக்கிறாங்க. அந்த கோலோக விருந்தாவனத்துக்கு போறவங்க எல்லாம் எப்படி இருப்பாங்கன்னா ரொம்ப ரொம்ப முக்தி அடைஞ்ச ஆத்மாக்களாதான் இருப்பாங்க. அவர் பகவானுடைய கோபிகள்லாம் அங்கதான் இருக்காங்க, கோபாஸ்திரிகள்லாம் அங்கதான் இருக்கிறாங்கன்னு சொல்லப்படுது. இது 4 வாயில்களை கொண்டதா இருக்குது அந்த உலகம். இந்த 4 உலகங்களுக்கும் 4 வித வேதங்கள் நம்ம பாக்குறோம் இல்லையா. ரிக், யஜுர், சாம, அதர்வண வேதங்கள் வாயில் படியில இருக்குது. அத மாதிரி சதுர்வியூகம்னு சொல்லப்படக்கூடிய சங்கர்ஷர், பிரத்யும்னர், வசுதேவர் அண்ட் பிரத்யும்னர், அந்த அனிருத்தர், அந்த 4 பேரும் அந்த வாயில்கள்ல அவங்க 4 பேரும் அந்த இடத்துல இருக்கிறாங்க. அதை தாண்டி இது 4 வாயில்களும் என்ன சொல்லப்படுது அப்படின்னா தர்மம், அர்த்தம், காமம், மோட்சம். நம்ம அறம்பொருள் இன்பம் வீடுன்னு நம்ம சொல்றோம் இல்லையா. அதுதான் இந்த 4 வாயில்களா அந்த கோலோகத்துல இருக்குது. அந்த கோலோகத்துலதான் என்ன இருக்குன்னா இங்க மதுரா இருக்குது. இந்த ஆரஞ்சு கலர்ல இருக்குது இல்லையா, அந்த இடத்துல கீழே கோலோகத்துல மதுரா இருக்குது. பகவான் பிறந்த பூமியான அந்த மதுரா இருக்கு. அதுக்கு கீழே இந்த ப்ளூ கலர்ல இருக்கிறது ஜெகநாத் பூரி. இங்க நம்ம பௌதிக உலகத்துல இருக்கிற மாதிரியேதான் ஆன்மீக உலகத்திலயும் இருக்குது. ஆனா அது ஆன்மீகத்தோட இருக்குது. அந்த ஜெகநாத் பூரி இருக்குது. அதுக்கு கீழே அந்த வயலட் பிங்க் கலர்ல இருக்கிறது துவாரகான்னு சொல்லப்படுது. இது எல்லாமே நமக்கு இங்க திரிபடைஞ்ச பிம்பமா நம்மளும் இந்த உலகத்துல நம்ம பாக்குறோம். இது உண்மையான நிலையில அந்த கோலோகத்துல இருக்குதுன்னு இந்த பிக்சர் மூலமா நம்ம தெரிஞ்சுக்குவோம். இது என்னன்னா வைகுண்ட லோகம். இந்த வைகுண்ட லோகம் எங்க இருக்குன்னா அந்த மேல இருக்க அந்த கோலோக விருந்தாவனத்துக்கும் சத்து கொஞ்சம் கீழே இந்த இடத்துல இது வைகுண்ட லோகங்கள். ஒண்ணு இல்ல, இந்த குட்டி குட்டியா எத்தனை தெரியுது, அத்தனையும் வைகுண்ட லோகங்கள். எண்ணற்ற வைகுண்ட லோகங்கள் இருக்குன்னு சொல்லப்படுது. எண்ணற்ற வைகுண்ட லோகங்கள்ல எண்ணற்ற லட்சுமி தேவிகள் இருந்து பகவானுக்கு என்ன செய்யறாங்க, சேவை புரியுறாங்கன்னு சொல்லப்படுது. அதுவும் என்னன்னா 4 விதமான வாயில்களை கொண்டது. இங்க பாத்தீங்கன்னா ஜெயா விஜயர்கள் காவல் காக்குறாங்க. இங்க சண்டா பிரசண்டாங்கிறவங்க காவல் காக்குறாங்க. அது மாதிரி 4 விதமான வாயில்கள்லயும் 4 விதமான வாயில் காப்பாளர்கள் இருக்கிறாங்க.
இதுக்கு கொஞ்சம் மேலதான் வந்து என்ன வைகுண்ட லோகத்துக்கு கொஞ்சம் மேல வந்து நம்ம பகவான் ராமர் வாழக்கூடிய அந்த அயோத்தியா இருக்குதுன்னு இந்த பிக்சர்ல காட்டியிருக்கிறாங்க. அத மாதிரி இந்த வைகுண்ட லோகங்களுக்குள்ள யாரு பகவான் விஷ்ணு பகவான் இருக்கிறாரு. அவர் வந்து என்ன செய்யறாரு, ஆதிசேஷன் அவருக்கு வந்து கொடை பிடிச்சுக்கிட்டு அவரு பாம்பனையா அவரு நின்றால் குடையாம் இதுல பாட்டுல ஒரு இதுல இருந்தால் குடையாம் சிம்மாசனம், நின்றால் வந்து காலுக்கு போடுற அந்த அமர்ந்தால் சிம்மாசனம், நடந்தால் குடையாம், வடத்தல் இது பாம்பனையாம் சொல்லுவாங்க மாதாஜி. ராமானுஜ பாட்டு மாதாஜி. அத மாதிரி அது டக்குன்னு ஞாபகத்தை வரல. அத மாதிரி ஆதிசேஷன் வந்து அவருக்கு அங்க சேவை புரிகிறாரு. அது வந்து மேல கோலோகத்துல கிடையாது, அவருக்கு இங்கதான் வைகுண்ட லோகத்துலதான் ஆதிசேஷன் என்ன செய்யறாரு, அவருக்கு கொடை பிடிச்சிட்டு இருக்கிற அந்த பாம்பனையில தான் அவர் வந்து என்ன செய்யறாரு, அமர்ந்து இருக்கிறாரு. நம்ம லட்சுமி தாயாரோட அவர் அங்க இருக்கிறாரு. இந்த மாதிரி எண்ணற்ற வைகுண்ட லோகங்கள்லயும் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு லோகங்கள்லயும் இப்ப நரசிம்மர்னா ஒரு இடத்துல, அப்புறம் வந்து அனிருத்தர் ஒரு இடத்துல, நம்ம நாராயணர் ஒரு இடத்துல அப்படின்னு ஒவ்வொரு லோகத்திலயும் ஒவ்வொரு பகவான் விஷ்ணு இருப்பாரு. அவரோட கரங்கள்ல வந்து சங்கு சக்கர கதாபத்மம் வந்து ஒவ்வொரு விதமா மாறி மாறி இருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி அவருக்கு வந்து பேரும் வந்து மாறுபடும். அது வந்து இதுல இருக்கு. இது வந்து எதுன்னா தேவிதாமம். தேவிதாமம் மகேசதாமம் சொல்லக்கூடிய இந்த பூலோக உலகம், இதுதான் வந்து நம்ம வாழக்கூடிய இந்த உலகம். இது எப்படின்னா உள்ளுக்குள்ள இருக்கு இல்லையா, அந்த இருட்டான ஒரு பகுதி இருக்கு இல்லையா, அந்த இதுக்குள்ளதான் நம்மளுடைய உலகங்கள்லாம் இருக்குது. இத சுத்தி வந்து 7 விதமான லேயர்ஸ் இருக்குது. அது நம்ம பார்ப்போம். இது வந்து இங்க வந்து வெளிச்சமா தெரியறது என்னன்னா பிரம்மஜோதி அப்படின்னு சொல்றோம். நம்ம அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருக்கிறோம்ல பிரம்மஜோதி பிரம்மஜோதின்னு. அந்த பிரம்மஜோதி இதுதான். இது பிரம்மஜோதியை கடந்துதான் வைகுண்ட லோகங்களுக்கே நம்ம போக முடியும். அருவ பிரம்மனை வந்து கும்பிடுறவங்க, உருவமில்லாத அந்த பகவானை கும்பிடுறவங்க எல்லாம் எதுல வந்து நிப்பாங்கன்னா அந்த பிரம்மஜோதியில வந்து நின்றுடுவாங்க. அதுக்கு மேல அவங்களால மேற்கொண்டு போக முடியாது. அதனாலதான் உருவமுடைய பகவானை நம்ம வணங்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. அடுத்தது வந்து இந்த இடத்துல இந்த பிளாக் கலர்ல தெரியுது இல்லையா, அதுதான் மகேஷ தாமம் அப்படின்னு, அதாவது சிவபெருமான் வாழக்கூடிய அந்த உலகம் வந்து இந்த இடத்துல இருக்குது. அது வந்து இது என்னன்னா விரஜா நதி. இதுதான் நம்ம பகவான், நம்ம வந்து உயிர்கள்லாம் எங்க போவோம், கடைசியா விரஜா நதியை தாண்டி தான் அந்த வைகுண்ட லோகத்துக்கு போகணும் இல்லையா. அந்த விரஜா நதியை கடந்து இந்த பிரம்மஜோதியை கடந்துதான் நம்ம வந்து என்ன செய்யணும், மேல போகணும். அதுதான் வந்து இங்க காட்டப்பட்டிருக்கு. அந்த விரஜா நதியில வந்து பகவான் வந்து காரணக்கடல்ல, அதாவது இந்த நதிதான் வந்து காரணக்கடல்னு சொல்லப்படுது. அந்த காரணக்கடல்ல வந்து என்ன செய்யறாரு, பெரிய உருவமா ஜெய்ஜாண்டிகா வந்து பகவான் விஷ்ணு மகாவிஷ்ணு வந்து என்ன பண்றாருன்னா படுத்திருக்கிறாரு. அவருடைய மூச்சு ஒவ்வொரு மூச்சுல இருந்து என்ன எண்ணற்ற உலகங்கள் கிரகங்கள் வந்து வெளியில வருது. அண்ட சராசரங்களும் வெளியில வருது. கோல்டன் கலர்ல இருக்கிறதெல்லாம் எண்ணற்ற கிரகங்கள். இது வந்து இந்த பிளாக் கலர்ல அப்படி புகை மாதிரி தெரியறதெல்லாம் வந்து என்னன்னா மகத்தத்துவம் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மகத்தத்துவத்தை வந்து அவர் பகவான் விஷ்ணு என்ன செய்யறாரு, தன்னோட பார்வையை செலுத்துறது மூலமாக வந்து என்னது, அந்த ஜட இயற்கை வந்து கருவடையுது. அந்த கருவடைஞ்சுதான் அதுல இருந்து என்ன செய்யுது, உலகத்துல எல்லா உயிர்வாழிகளும் உண்டாகுது அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இந்த இடத்துல இருக்குது யாருன்னா சம்பு அப்படின்னா பகவான் சிவன் இருக்கிறாரு. இவங்க யாருன்னா ரமாதேவி அப்படின்னு சொல்லப்படுறாங்க. மகாலட்சுமி அது வந்து ராதாராணியோட இன்டர்னல் சக்தியா வந்து ரமாதேவி இருக்கிறாங்க. இந்த இடத்துல இது யாருன்னா மாயா சக்தி தான் நம்மளெல்லாம் வந்து கட்டுக்குள்ள போட்டு கட்டி வச்சிருக்குது இல்லையா, அந்த மாயா சக்தி தான் இவங்க இங்க இருக்கிறாங்க. இப்ப இந்த மகாவிஷ்ணு கிட்ட இருந்து அடுத்த அவதாரமா வரவர் யாருன்னா இங்க இருக்கிற கர்ப்பகதாயி விஷ்ணு. இவரு எங்க இருக்கிறாரு, இந்த கர்ப்போகத கடல்ல படுத்திருக்கிறாரு. அவருக்கு இவருக்கு அந்த கடலுக்கு வந்து இது கிடையாது. மகாவிஷ்ணுக்கு வந்து என்ன கிடையாது, அந்த ஆதிசேஷன் கிடையாது. ஆனா கர்ப்போதாயி விஷ்ணுக்கு வந்து ஆதிசேஷன் வந்து படுக்கையா இருக்கிறாரு. அந்த படுக்கையில தான் வந்து அவர் வந்து கர்ப்போதாயி விஷ்ணுவா இருக்கிறாரு. அவரோட உந்தி கமலத்துல இருந்து வர்ற இதுதான் வந்து இங்க பிரம்மா வந்து தாமரை மலர்ல தோன்றி அவர் இருக்கிறாரு. அவர் வந்து எல்லா இது படைப்பு தொழிலையும் அவர் வந்து செய்யறாரு. இந்த லேயரா அப்படி வளைஞ்சு இருக்கிறதெல்லாம் வந்து இந்த 14 உலகங்கள் நமக்கு தெரியும். நம்ம வந்து நடுவுல இந்த இடத்துல இருக்கிறோம்.
நமக்கு மேல 6 உலகங்களும் கீழே 7 உலகங்களும் அதுல விதல சுதல பாதாளன்னு அந்த உலகங்கள்லாம் இங்க இருக்குது. அந்த உலகங்கள்ல நம்ம இருந்துகிட்டு நம்ம பூலோகத்துல இங்க இருந்துகிட்டு நாம எங்க போகணும்? மேல இருக்கிற அந்த கோலோகத்துக்கு போகணும். இதுல வேற என்னன்னா 7 லேயர்கள் இருக்கு. இந்த நம்ம உலகத்தை சுத்தி 7 விதமான லேயர்கள் இருக்கு. அந்த 7 லேயர் என்ன அப்படின்னா பஞ்சமகா பூதங்கள். இது 1 2 3 4 5 வரையிலும் பஞ்சமகா பூதங்கள். நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். அதுக்கு மேல 3 இருக்கு. அது என்னன்னா நம்மளோட மனம், புத்தி, அகங்காரம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த விஷயங்கள். மொத்தம் 7 விஷயம், 7ஓ 8ஓ அந்த இந்த லேயர்கள்லாம் இருக்கு இல்லையா? அது ஒண்ணு ஒரு லேயரை விட ஒரு லேயர் என்னன்னா டபுள் பங்கா பெருகிட்டே போகும். ஆக மொத்தம் கடைசி லேயர் ரொம்ப ரொம்ப அகண்ட லேயர். அதெல்லாம் நம்ம தாண்டி நம்ம எங்க போகணும்? மேல போகணும். இந்த இடத்துல நம்ம இருக்கிறோம். நம்மளோட சின்ன உயிர்வாழி அணுவை விட சின்ன அந்த உயிர்வாழியா நாம இருக்கிறோம். நாம எப்படி அந்த இடத்துக்கு போறது? ரொம்ப கஷ்டம் இல்லையா? அதுக்குதான் நமக்கு இந்த மகாமந்திரத்தை கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம உச்சரிச்சுக்கிட்டே நம்ம இருக்கும்போது இங்க ஒரு நூல் மாதிரி போகுது பாருங்க. இந்த நூல் மாதிரி இங்க இருந்து ஒண்ணு போகுது பாருங்க. அந்த நூல் மாதிரி இருக்கிறது அந்த மகாமந்திரம். நம்மளோட மகாமந்திரம் அவரை பவர்ஃபுல்லானது. அது என்ன செய்யுது? இங்கேருந்து பகவானோட அந்த அவரோட இடத்துக்கு சென்றடையுது. அதனால நம்ம என்ன செய்வோம்? நம்ம இங்க நம்ம இந்த உலகத்தை விட்டு நம்ம உடல் பிரியும் போது நம்மள பகவான் என்ன செய்யறாரு? ரொம்ப ஈஸியா விஷ்ணு தூதர்கள் கொண்டு அழைச்சிட்டு போய் என்ன பண்றாங்க? பிரஜா நதி இங்க இருக்கு இல்லையா? அதுல டிப் பண்ணி நம்மள அந்த பகவானோட உலகத்துக்கு அழைச்சிட்டு போயிடுவாங்க. புஷ்ப விமானத்துல அலங்காரம் பண்ணி மரியாதையோட கூட்டிட்டு போவாங்க. எப்படி? நம்ம பகவானுக்கு சரண்டர் ஆனா மட்டும். இல்லைன்னா நாம இப்ப பார்த்தோமே கொஞ்ச நாளைக்கு முன்னாடி 2-3 ஸ்லைடுக்கு முன்னாடி பார்த்தோம் இல்லையா? அந்த பாவங்களை செஞ்சுட்டு நம்ம இந்த உலகத்துல போயிருந்து அந்த நரகத்துல எல்லாம் வீழ்ச்சி அடைஞ்சு நம்ம கஷ்டங்கள் எல்லாம் நம்ம அனுபவிக்கப்பட்டோம். நாம என்ன செய்யணும்? பகவானை சென்றடையணும் அப்படிங்கிறத நம்ம நினைச்சு இந்த மகாமந்திரங்களை எப்போதும் நம்ம உச்சரிக்கிறத நம்ம வாழ்க்கையில பிராக்டிஸ் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இது துருவ மகாராஜா நினைக்கிறேன். அவரு அவருக்கு இங்க இருக்கிறாரு துருவ மகாராஜா. அவரோட துருவ நட்சத்திரமா இருக்காரு. இந்த மாதிரி நம்ம இதெல்லாம் கோலாக சாட்டு இதுதான் நம்மளோட பிறவிய எப்படி நம்ம உயிர் தோன்றுது, எப்படி மறையுது, விஷ்ணு பிரம்மாவோட தூக்கத்திலையும் இரவுலையும் பகல்லையும் நம்ம உயிர்கள் என்ன ஆகுது அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம உயிர் எங்க போய் சேரணுங்கிறதையும் நம்ம பார்த்தோம். இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நாம அதைப்படி நடக்கணும். இது கிருஷ்ண லீலை பத்தி சொல்லப்பட்டிருக்கு. பகவான் கிருஷ்ணர் ஆனந்தமா என்ன செய்யறாரு? பறவைகளோடையும் விலங்குகளோடையும் சந்தோஷமா விளையாடுறாரு. அவர்கிட்ட அந்த கண்ணுக்குட்டி ரொம்ப பாசத்தோட அவரோட ஒட்டிக்கிட்டு நிக்குது. இது யசோதை தாயாருக்கு தெரியாம அவங்க என்ன செய்யறாங்க? வெண்ணெய் திருடுறாங்க. திருடி தான் சாப்பிடறதும் இல்லாம குரங்குகள்லாம் கொடுக்குறாங்க. இதெல்லாம் நமக்கு இந்த கிருஷ்ண லீலைகள்லாம் நம்ம கேட்கணும், படிக்கணும். அதை அதுல நம்ம மனசை ஈடுபடுத்தணும். அதுதான் இதுல கொடுத்துருக்காங்க. இது குலசேகர ஆழ்வார் பாடின அந்த முகுந்த மாலை சோஸ்திரம். அது என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படிங்கறதை அதையும் பார்த்துருவோம். கிருஷ்ணத்வதீய பத பங்கஜ பஞ்சராந்த வச்சைவமே விஷது மானசராஜ ஹம்சஹ பிராண பிரயாண சமயே கபவாத பித்தைஹி கண்டாவரோதன விதௌ ஸ்மரணம் புதஸ்தே. என்ன அர்த்தம் அப்படின்னா, மரணம் ஏற்படும் சமயத்திலும் உன் திருவடிகளையே சிந்தனை செய்கிறேன் என்று சொன்ன ஆழ்வாருக்கு ஒரு சந்தேகம் வந்தது. அவர் என்ன செய்யறாரு? நான் எப்போதும் உன்னையதான் நினைச்சுக்கிட்டு இருக்கப்பா மகாவிஷ்ணுவ, கடவுளே நாராயணா அப்படின்னு அவர் வேண்டுகிறாரு. ஆனா அவருக்கு என்ன ஒரு சந்தேகம் வந்தது. என்ன சந்தேகம்? கபம், வாதம், பித்தம் இவையெல்லாம் நெஞ்சை நெருக்கி குரலை ஒடுக்கி மனசை தடுமாறும்படி செய்துவிட்டால் மரணம் ஏற்படும் சமயத்தில் ஸ்ரீ கிருஷ்ணனை நினைக்காமல் தடுத்து விட்டால் என்ன செய்வது? கடைசி நேரத்துல எனக்கு வியாதி என் குரல்ல இருந்து தொண்டையில இருந்து குரல் வராம போச்சோ, இல்ல மூச்சு அடைச்சுக்கிட்டனாலோ, வாதம் பித்தம்லாம் வந்துட்டுனாலோ, என் கை காலெல்லாம் வேலை செய்யலைன்னா நான் எப்படி உன்னை நினைப்பேன்? நான் எப்படி தியானிப்பேன்? அதனால நல்லா இருக்கும் போதே என்னை அழைச்சுக்கோப்பா அப்படின்னு, அதாவது அன்னப்பறவை சொல்ற மாதிரி சொல்றாரு. அன்னப்பறவை என்ன செய்யணும்னா, அந்த தாமரை மலர் இருக்கு இல்லையா? அந்த தாமரையோட தண்டு நுனி அடி பக்கத்துல தன்னோட மூக்கால குத்தி குத்தி அது உள்ள நுழையறதுக்கு பார்க்குமா. அது மாதிரி குலசேகர ஆழ்வார் என்ன சொல்றாருன்னா, பகவானோட தாமரை திருவடிகள், அந்த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் காட், அத அவரு நினைச்சுக்கிறாரு. நான் அந்த அன்னப்பறவை மாதிரி நான் உன்னோட திருவடி தாமரைகளை என்னோட
வந்து அடையறதுக்கு எனக்கு வழிய சொல்லு. நான் வந்து நல்லா இருக்கிற காலத்திலேயே, நான் உன்னை நினைச்சிட்டு இருக்க காலத்திலேயே நான் வந்து உன்னை வந்து அடையணும்பா அப்படின்னு வந்து குலசேகர ஆழ்வார் வந்து முகுந்த மாலையில பாடியிருக்காரு. அதுதான் வந்து இங்க இருக்குது. இது வந்து நம்ம அத்தியாயம் 8 நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். மாதாஜி நீங்க பலஸ்ருதி சொல்றீங்களா? சொல்றேங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்க. ஓம் தத் சத் இதி ஸ்ரீமத் பகவத் கீதாசு உபனிஷத்து பிரம்ம வித்யாயாம் யோக சாஸ்திரே ஸ்ரீ கிருஷ்ணார்ஜுன சம்வாதே அக்ஷர பிரம்ம யோக நாம அஷ்டோஸ்தியாயः. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாஞ்சாகல்பதருभ्यश्च कृपा सिन्धुभ्य एव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। श्रील प्रभुपादा की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. ஹரே கிருஷ்ணா டிவோட்டிஸ், இவ்வளவு நாள் பொறுமையோட இருந்து இந்த வகுப்பு அட்டன் பண்ணியிருக்கீங்க. உங்க எல்லாருக்கும் நான் என்னோட நன்றிகளை சொல்லிக்கிறேன். எல்லாருமே கொஞ்சம் சீக்கிரம் வர பார்த்தீங்கன்னா, நான் கொஞ்சம் கிளாஸை சீக்கிரம் ஆரம்பிப்பேன். லேட்டாக ஆரம்பிக்கிறதுனால லேட்டாகவே முடிக்கிற மாதிரி ஆகுது. கொஞ்சம் ட்ரை பண்ணுங்க. கரெக்டாக 3 மணிக்கு வந்தாலே போதும். அதை விட முன்னாடி எல்லாம் வர சொல்லலை. 3 மணிக்கு கொஞ்சம் ஷார்ப்பாக வந்துருங்க கிளாஸ் ஆரம்பிக்கிறதுக்கு. உங்களை எல்லாரும் நான் வேண்டிக்கிறேன். இதுவரையிலும் வந்து பொறுமையா இருந்ததுக்கு நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நேத்தி வராதவங்க எல்லாம் ஒரு ஸ்லைடு பார்க்க தவறி இருப்பீங்க. அது யூடியூப் லிங்க்ல இருக்குது. அதை கொஞ்சம் பாருங்க. அதுல வந்து நம்மளோட பிறப்பு எப்படி, குழந்தை வந்து எப்படி கருவுல உருவாகுது, அது எப்படி அப்படிங்கிற விஷயங்கள்லாம் அதுல சொல்லப்பட்டிருக்கோம் அந்த வீடியோவில். அதை பார்த்தீங்கன்னா நம்மளோட வாழ்க்கை வந்து எவ்வளவு நிரந்தரமற்ற வாழ்க்கை அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். அது எல்லாருமே கொஞ்சம் அதை யூடியூப்ல பார்த்து தெரிஞ்சுங்க. ஏதாவது டவுட்ஸ் இருந்ததுன்னா